हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे. எஸ், மாலை வணக்கம். இது வந்து லெவல் 3 வகுப்பு. அதுல வந்து நம்ம நெக்ட் ஆஃப் டிவோஷன், அது பக்தி ரசாமிருத சிந்துவோட 10வது அத்தியாயம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, இப்போ பிரணத்தில இருந்து ஆரம்பிக்கலாம். யார் பண்ண போறாள்? ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நாள பண்ணாதோ யாரு இருக்கிறதே 3 ஸ்டூடெண்ட். ஸ்ரீலட்சுமி மாதாஜி பண்றீங்களா? இல்லையம்மா, ஐ திங்க் திலகண்டுக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பத்மா மாதாஜி ரெடியா இருக்கலாம், லீலாவதி மாதாஜி ரெடியா இருக்கலாம். யார் லாஸ்ட் டைம் பண்ணா? நம்ம ஹரே கிருஷ்ணா. ரெடியா இருக்க மாட்டேன். ரெடியா இருக்க மாதாஜி. யாரோ ஒருத்தர் பண்ணுங்க. படிங்க மாதாஜி, பத்மா மாதாஜி படிங்க. பண்ணுங்க. நமோ பகவதே வாசுதேவாய. மாதாஜி அது சரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांसश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांशश. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्या नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशात्यदेशधारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. நான் எது தேடின்னு இருக்கேன், எல்லாம் புதுசாதான் போடணும். என்னோட முன்னாடி நான் போட்டிருப்பேனே, அது எங்க இங்க இருந்து போடுறேன். தேடி ஸ்டாப் ஷேர். இது ஸ்லோகாஸ் போலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி மாதாஜி கிருஷ்ணர் ராதே கிருஷ்ணர் 2 பேரும் வந்தாங்க மாதாஜி, எங்க வீட்டுக்கு ஆரத்தி எடுத்த மாதாஜி. யாரு வந்தா? கிருஷ்ணா ராதேமா? ராதே கிருஷ்ணா 2 பேரும் மாதாஜி, சமேதர் 2 பேரும் ஆரத்தி எடுத்த மாதாஜி. யாரு வந்தா? வீட்டுக்கே வந்தார் மாதாஜி. வந்தாளா? ஆமா மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. ஆரத்தி எடுத்து மாலை விழுந்துச்சு மாதாஜி, அவரோட மாலை வந்து விழுந்துச்சு. எப்படி சும்மா இன்னைக்கு 6 வருஷம் ஆச்சு மாதாஜி. அந்த நாம இஸ்கானா கோயில் ஆரம்பிச்சு பிருந்தாவனம், அந்த கோயில நாம கிட்ட சங்கீத அது வந்து 6 இயர்ஸ் ஆச்சு மாதாஜி அந்த கோயில் கட்டி. இன்னைக்கு அந்த உற்சவ சாமி வந்துச்சு மாதாஜி, அப்ப மாலை அப்படியே வந்து விழுந்துச்சு மாதாஜி. எனக்கு ஆர்த்தி காமிச்சிட்டு வரும்போது. வெரி குட், நல்ல ஒரு சகுனம் இல்லையா இந்த மாதிரி வந்து வரும்போது. ஹரே கிருஷ்ணா.
ஓகே, என்னுடைய ஸ்லோகாஸ் போலாமா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் திலகட்டு வந்திருக்கீங்களா? இப்ப சுதந்திர தேவ மாதாஜி இப்பதான் வந்தாங்க, அதனால கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி. நோ ப்ராப்ளம், டேக் யுவர் ஓன் டைம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. உடம்பெல்லாம் நல்லா இருக்குல்ல? ஓகே மாதாஜி ஓகே ஓகே. ஓகே ஓகே, ஹரே இந்த கிருஷ்ணா. வெயிலுக்கு ஓவரா இருக்கும் போது ஹெட்டேக் கொஞ்சம் ரொம்ப வருது இப்ப, என்னன்னு தெரியல. இப்ப எல்லா இடத்துலயும் இருக்கு, உடம்பு முடியல மாதாஜி, நிறைய பேருக்கும் சிக்னஸ். ஒன் வீக்காவே அது ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருக்கு மாதாஜி, என்னன்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா. நாமம் போடுங்க மாதாஜி, ஹெட்டேக் போயிடும். சரி மாதாஜி போட்டுறேன். அத போடுங்க பாருங்க, ஹெட்டேக் திரும்பி பார்க்காம ஓடிடும். ஓகே மாதாஜி ஓகே மாதாஜி. இல்ல, நம்ம இதை ஆரம்பிக்கலாம் மாதாஜி. என்னோட யார் ஆரம்பிக்கிறீங்க? பின்னாடில இருந்தா நீங்களே ஆரம்பிங்க. எங்க சுதந்திரா தேவி மாதாஜி, ஸ்ரீலட்சுமி மாதாஜி, மாதாஜி பத்மா மாதாஜி. இப்படி பத்மா மாதாஜி, லீலாவதி மாதாஜி, அப்படி ஒரு கீழே இல்லையா? சுதந்திரா தேவி மாதாஜி ஆரம்பிங்க. ஆரம்பிக்கிறேன் மாதாஜி. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யனாவிருதம் ஆனுகூல்யேன கிருஷ்ண அனுஷீலனம் பக்திர் உத்தமா. ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. சர்வோபாதி விநிர்முக்தம் தத்பர்வேன நிர்மலம் ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி. क्लेशाग्निशुपता मोक्ष लघुता कृतस्तुर्लभा கிருத்துதான் சுதுர்லபா दुर्लभा शांत्रानंद विशेषात्मा श्री कृष्णा हर्षिणी च सा. हरे कृष्ण माताजी. காக்கா கர்ஷினி சசா. कर्षिणी च सा. हरे कृष्ण माताजी. லீலாவதி மாதாஜி. हरे कृष्ण माताजी. श्रुति स्मृति पुराणादि पंचरात्र विधिं विना ऐकांतिकी हरेर्भक्तिर् उत्पाता यैव कल्पते. हरे कृष्ण माताजी. திரும்பி. ईहा यस्य हरेतास्ये कर्मणा मनसा गिरा निखिलास्वपि अवस्थातु जीवन्मुक्तः स उच्यते. ஸ்ரீலட்சுமி மாதாஜி. अतः कृष्ण नामादि न भवेत् क्रायम् इन्द्रियै सेवोन्नुहेसिः जिह्वादौ स्वयं एव स्प्रत्यदः. हरे कृष्ण माताजी. सुरत्यदः. हरे कृष्ण. प्रत्यदः अनासक्तस्य विषयान् यथार्हम् उपयुञ्चतः निर्पन्तः कृष्ण संपन्ते युक्तं वैराग्यमुच्यते. हरे कृष्ण माताजी. லீலாவதி மாதாஜி. प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्बन्धि वस्तुनः मुमुक्षुभिः परित्यागो वैराग्यं पल्कु कथ्यते. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. வந்து இது நீங்க என்ன அனுப்பல இல்லையா மாதாஜி? 11 அனுப்பல இல்லையா? உங்களுக்கு நேரம் இல்ல, பரவாயில்ல, நம்ம இங்கிலீஷ் வேதமிஸ் பார்த்து சொல்லி கொடுக்கலாம். ஓகே, இது வந்து இப்போ இது என்னது, நான் இதை ஐ டிடன்ட் கோ த்ரூ, லாஸ்ட் டைம்லாம் கோ த்ரூ பண்ணேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி 11th அனுப்பலீங்களா? அனுப்பலையே. இத பாக்க அனுப்பியிருக்கடா? அனுப்புனா போல எனக்கு தோணலை. பாருங்க, அனுப்பியிருக்கா? நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா அனுப்பிடுங்க என்ன ஒரு வாட்டி கூடி. I don't think you have sent. 10th தான் லாஸ்ட் மாதாஜி. 10th வந்து எனக்கு 2nd ஜூனுக்கு அனுப்பியிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் இதுக்கு முன்னாடி? கேட்டல் மற்றும் இது நினைத்தலுக்கான உத்திகள். எப்படியெல்லாம் கேட்கலாம், பகவானுடைய விஷயங்களை எப்படியெல்லாம் கேட்கலாம், பஜனை மூலமா, இந்த மாதிரி கிளாஸஸ் மூலமா. இப்போ கேட்கறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஸ்ரவணம்ல இருந்தா நம்ம ஸ்ரவணம் மீன்ஸ் கேட்கறது, அப்புறம் தான் வாயால சொல்றது. அதனாலதான் பேசிக் க்ளோஸ் 18 days கோர்ஸ் எல்லாம் திரும்பி அட்டென்ட் பண்ணோம். ஏன்னாக்கா அங்கெல்லாம் நமக்கு பேசுறதுக்கு அவசியமே இல்லை. ஏதாவது தெரியல நான் கேட்டா போறோம், இல்லாட்ட சும்மா we have to listen. அப்போ எவ்வளவு நம்ம கேட்கிறோமோ
டிராப் பை டிராப் அது உள்ள போகும். நம்ம அதனால இங்கிலீஷோட வாகுதம் கூட நீங்க எல்லாம் அட்டென்ட் பண்ணுங்க சொன்னேன். இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, 2 தான் அவர் சொல்லுவார். பரவாயில்ல, லாங்குவேஜ் இஸ் நாட் அ ப்ராப்ளம் அட் ஆல். இருந்தாலும் ஏதோ ஒரு கருத்து உள்ள போகும் நமக்கு. சொன்னா கேட்கறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நம்ம பார்த்தோம். வேற என்ன பார்த்தோம்? ஒரு ரெஃபரன்ஸ் எல்லாம் தான் கொடுத்துருக்காங்க, மட்டுமே ஒரு ஓகே ஓகே. பகவானின் கருணையினை எதிர்பார்த்தல். நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நினைக்கிற காரியம் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம அதை நினைச்சுட்டு பண்ணக்கூடாது. பகவானுடைய கிருபை வேணும். நம்ம எல்லாம் பண்ணும்போது என்னது, பகவானுடைய கிருபை வேணும், பகவானுக்கு இது மாத்திரம் எதிர்பார்த்தா போதும். பகவானே உங்க கூட உறுதுணையா இருங்க, எனக்கு எல்லாம் வாட் எவர் ஐம் டூயிங் யூ பி த ஒரு சாட்சி மாதிரி இருந்து நீங்க எனக்கு வந்து பக்க பலமா இருந்ததுன்னா எப்படி நமக்கு வந்து வெற்றி நிச்சயம். அதனால நீங்க என் கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கருணையை வந்து வேண்டிக்கலாம். வேற எல்லாம் நம்ம ஒன்றும் வேண்டக்கூடாது. அப்புறம் என்னது, நினைத்த. அதுக்கப்புறம் இப்ப தியானம். நினைத்ததுக்கு அப்புறம் என்னது, வாயால் சொல்றது அப்கோர்ஸ் கீர்த்தனம் இருக்கு, பட் இங்க உடனே தியானம் சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல நம்ம படிக்கலாம். எஸ், யார் படிக்கிறீங்க? சுதந்திர தேவ மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா இருக்கே இல்லையா? இருக்க மாதாஜி, படிங்க. யாரோ போனா போல இருந்தது, ஒரு நிமிஷம். இருக்க மாதாஜி நானு. ஓகே, வித்யாவதி மாதாஜி தான் போயிருக்காங்க மாதாஜி 11th சாப்டர் அனுப்புறதுக்கு. சடன்லி 4ன்னு காட்டுறது என்னடா பாப்பேன். படிங்க. தியானம். தியானம் என்பதற்கு தனது மனதினை பகவானின் வடிவம், பகவானின் குணங்கள், பகவானின் நிலைகள், பகவானின் தொண்டு முதலியவற்றின் சிந்தனையில் ஈடுபடுத்துதல் என்று பொருளாகும். தியானம் என்பது ஏதோ தியானம் என்பது ஏதோ அருவமானது அல்லது சூன்யமானது அல்ல. வேத சாஸ்திரங்களை பொறுத்த மட்டில் தியானம் என்பது எப்பொழுதும் பகவான் விஷ்ணுவின் வடிவத்தின் மீது நிலைத்தல் என்பதாகும். நரசிம்ம புராணத்தில் பகவான் வடிவத்தை தியானிப்பதை பற்றிய குறிப்பு ஒன்று உள்ளது. அது முழுமுதற் கடலின் தாமரை திருவடிகளை சிந்திப்பதான தியானமே உன்னதமானதும் இன்ப துன்பங்களை கடந்ததாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது போன்ற தியானத்தால் ஒழுக்கங்கெட்டவன் கூட அவனது பாவத்தின் பலன்களிலிருந்து விடுபட முடியும் என்கிறது. விஷ்ணு தர்மத்தில் பகவானின் உன்னத குணங்களின் மீதான தியானத்தை பற்றி ஓர் குறிப்புள்ளது. அதில் கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து ஈடுபட்டு பகவானின் உன்னத குணங்களை இணைத்து கொண்டு இருக்கும் மனிதர்கள் தங்கள் பாவங்களின் பலன்கள் அனைத்திலிருந்தும் விடுதலை பெறுகின்றனர். மேலும் அவர்கள் தூய்மை பெற்றவுடன் கடவுள் ராஜ்யத்தினுள் நுழைவதற்கு தகுதியுடையவர்களாகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது தனது அனைத்து பாவங்களின் பலன்களில் இருந்து விடுதலை பெறாது ஒருவனால் இறை இலைகள் போக முடியாது. ஒருவன் பகவானின் வடிவம், குணங்கள், லீலை போன்றவற்றை நினைப்பதன் மூலம் தனது பாவத்தின் பலன்களை தடுத்து கொள்ள முடியும். பத்ம புராணத்தில் பகவானின் செய்கைகளை சிந்திப்பது பற்றி இவ்வாறு கூறப்படுகின்றது. எப்பொழுதும் பகவானின் இனிமையான லீலைகள் மற்றும் அற்புத செயல்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் ஒருவன் உலகில் மாசுக்கள் அனைத்தில் இருந்தும் விடுதலை பெறுகிறான். புராணங்கள் சிலவற்றுள் பக்தி செயல்களை பற்றி ஒருவன் தியானம் செய்தான் என்றால் அவன் தான் விரும்பிய பலனை பெறுவதோடு முழுமுதற் கடவுளை நேருக்கு நேராக காணலாம் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. இது பற்றிய கதை பிரம்மவை வர்த்த புராணத்தில் உள்ளது. தென்னிந்தியாவில் உள்ள பிரகிஷ்டானாபுரம் என்ற ஊரில் ஒரு ஏழை பிராமணன் இருந்தான். அவன் ஏழையான போதிலும் தனது முந்தைய பாவங்களின் பலனாலும் கிருஷ்ணரின் விருப்பத்தாலும் தனக்கு போதிய பொருளோ செல்வமோ கிடைக்கவில்லை என்று கருதி அது பற்றி வருந்தாது வழக்கமான அமைதியுடன் வாழ்ந்து வந்தான். அவன் வெள்ளை மனதுடையவன். சில சமயம் அவன் ஆத்மா உணர்வு பெற்ற மகாத்மாக்களின் சொற்பொழிவுகளை கேட்க செல்வான். அது போன்ற ஒரு கூட்டத்தில் ஒருமுறை அவன் வைஷ்ணவன் செயல்களை பற்றி சிரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அம்மேன்மையான செயல்களை தியானத்திலும் கூட ஒருவன் செய்ய முடியும் என்று அறிந்து கொண்டான். வைணவ செயல்கள் உடல் அளவாலே செய்ய இயலாவிட்டால் உளப்பூர்வமாக ஒருவன் அச்செயல்களை தியானித்து அதே பலன்களை பெறலாம். அப்பிராமணன் ஏழையாக இருந்த காரணத்தால் தியானத்தின் மூலம் மிகவும் ஆடம்பரமான பக்தி செயல்களை சிந்திக்கலாம் என்று தீர்மானித்து அதனை செயல்படுத்தவும் தொடங்கினான். சில சமயம் அவன் கோதாவரி நதிக்கு நீராடச் சென்று தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
சோ தியானம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு என்னன்னாக்கா, நம்ம பகவானை நினைக்கிற மாத்திரத்துல அவர் வந்து நம்ம முன்னாடி தோன்றுவாராம். கண்டிப்பா அவர் வந்து தோன்றுவார். அவ்வளவு நினைக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃபுல் என்க்ராஸா இருந்ததுனாக்கா பகவான், நம்ம எப்பவுமே சொல்றோம் இல்லையா, எங்கெல்லாம் ராமாயணம் பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் ஹனுமான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. கண்டிப்பா ஒரு ஹனுமான்னா ஒரு மங்கி ரூபத்துல, ஒரு குரங்கு ரூபத்துல வந்துடுவார் அவர். சோ அது போல நம்ம வந்து அந்த ஒரு ஃபெய்த்தோட நம்ம பண்ணும்போது கண்டிப்பா, இப்போ நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம், பக்கத்துல கிருஷ்ணா இருக்காரு, நம்ம கண்ணுகள் தெரியல, ஏன்னா அவ்வளவு பக்தி கிடையாது. இல்லாட்டா நம்ம பகவான் கதைகள் எல்லாம் பேசும்போதோ, இந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணும் போதோ, எப்போல்லாம் நம்ம பண்றோம், கிருஷ்ணர் கூட உட்கார்ந்துட்டு கேட்டுன்னு தான் இருக்கு. சோ நம்ம அந்த இது பார்க்கலாம். பில்வங்கலா தாக்கூரோட இது பிக்சர் நம்ம வந்து 18 days கோர்ஸ்ல பார்க்கலாம். அவர் உட்கார்ந்துட்டு இப்படி அந்த கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்காரு, கண்ணு குருடாக்கின்னு விட்டுறாரு. அது பக்கத்துல யாரு, கிருஷ்ணர் தான் உட்காந்து இப்படி பார்த்துட்டு இருக்காரு. சோ கிருஷ்ணர் இஸ் ஆல்வேஸ் தேர். அவரோட பேரும் புகழும் கீர்த்தனம் எல்லாம் பண்ணும்போது அவர் கண்டிப்பா கேட்டுன்னு இருக்காரு. நம்மளோட இந்த கண்களுக்கு அது புலப்படுறது இல்லை. ஆனா என்ன பண்ணணும், தியானத்தோட பண்ணணும். சும்மா வாய் மாத்திரம் ஹரே கிருஷ்ணா வாய் மாத்திரம் ஏதோ பகவானை பத்தி சொல்றது இல்லை, சிந்திக்கும் வேணும். சோ சிந்தித்து செயல்படும் போது என்னது, அது வந்து சத்தியமா நடக்கும் அந்த மாதிரி காரியம். சோ தியானம் என்பதற்கு தனது மனதினை பகவானின் வடிவம், பகவானின் குணங்கள், பகவானின் லீலைகள், பகவானின் தொண்டு முதலியவற்றின் சிந்தனையில் ஈடுபடுத்துதல் என்று பொருளாகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபெய்த் வேணும். நல்ல ஃபெய்த்தோடு இந்த மாதிரியான பகவானுடைய லீலைகளும் பகவானுடைய பெயர்களும் அவரோட வடிவமும் இதெல்லாம் நம்ம மனசுல வந்ததுன்னா என்னது, கண்டிப்பா அவருடைய அதுதான் வந்து தியானம்ங்கிறது, ஈடுபடுதல் என்று பொருளாகும். தியானம் என்பது ஏதோ அருவமானது அல்லது சூன்யமானது அல்ல. அப்போ இந்த அருவவாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, தியானம் பண்ணுனா ஜஸ்ட் பிளாங்கா வச்சிடணும், மனசுல ஒன்னும் ஒரு தாட்டும் வரக்கூடாது. ஒன்லி அவளுக்குலாம் காட் கான்செப்ட் கிடையாது. ஜஸ்ட் நோ தாட் அட் ஆல், பிளாங்க். எப்படி உட்கார முடியும்? பகவத்கீதாலே கொடுத்திருக்க, ஒரு வேலை செய்யாம ஒரு மனிதனுக்கு உடல் கூடி மெயின்டைன் பண்ண முடியாது. யூ ஹாவ் டு டூ சம் ஒர்க். அப்படி அப்போ உடலையே நம்மளால கண்ட்ரோல் பண்ணிட்டு, உடல் இப்படி ஸ்டிஃபா வச்சுன்னு பண்ணலாமே, அதே முடியாதுன்னா மனசை எப்படி நம்ம வந்து அது மாதிரி ஒண்ணுமே தாட் பண்ண முடியாது, திங்கிங் பண்ண முடியாம இருக்க முடியவே முடியாது. கண்டிப்பா இது ஏதோ ஒரு தாட் போயிட்டு இருக்கும். அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, பகவானுடைய ரூபத்தையோ பகவானோட கீர்த்தனமோ பகவானுடைய லீலைகளையோ பற்றி நினைத்து பகவானை வந்து ஸ்மரிக்கணும். ஸ்மரிக்கிறதுனா என்னது, பகவானை நினைக்கலாம் அப்படின்னு. அருவவாதிகளோடு ரொம்ப கடினமானது. உண்மையே திங்க் பண்ணாம, பிகாஸ் நான் அட்டெண்டட் தட் ஒரு யோகா கிளாஸா தான் இருந்தது. ரொம்ப யங், ஐ வாஸ் வெரி யங். எனக்கு அப்போ என்ன பிலாசபி எல்லாம் தெரியாது. சோ ரொம்ப அந்த ஒரு மத்தியான நேரம் 12 மணி நேரம், அப்போ வந்து பக்கத்துல வந்து இந்த இதெல்லாம் இருந்தது, மரம் அண்ட் பட்சிகளோட அந்த இது பேர்ட்ஸோட சவுண்ட் எல்லாம் கேட்கும், சர்ப்பிங் சவுண்டு. அதுல தியானம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதுல தியானம், எஸ், சர்ப்பிங் சவுண்ட், ஒரு சர்ப்பிங், இன்னொன்னு சர்ப்பிங்லாம் நிறைய இருக்கும். இன்னொன்னு வந்து குருவி எல்லாம் கத்துறது, அதுல இல்லாம அந்த ஒரு குருவியோட சத்தத்தையே தியானமா அப்படி பண்ணிட்டு, அதெல்லாம் தான் அவங்களுக்கு தியானம். நம்ம அப்படி கிடையாது. ஏன் பகவானுடைய ரூபத்துல வந்து தியானத்தை செலுத்தலாமே, பகவானுடைய நாமம் கீர்த்தனம் இதெல்லாம் நம்ம வந்து தியானம் பண்ணலாம். சோ அது வந்து மோர் இஃபெக்டிவ். சோ அது வந்து அப்ப என்னது, அது அருவமானதோ சூன்யமானதோ கிடையாது. நம்ம நினைக்கிறது என்னது, சும்மா பிளாங்க் அந்த என்னது ஓப்பன் ஸ்பேஸ வந்து நம்ம வந்து மனசுல வச்சு எல்லாம் பண்றது கிடையாது. அல்ல சூன்யமானது அல்ல. வேத சாஸ்திரங்களை பொறுத்த மட்டில் தியானம் என்பது எப்பொழுதும் பகவான் விஷ்ணுவின் வடிவத்தின் மீது நிலைத்தல் என்பதாகும். சூன்யமா இருக்கிற வந்து பிளாங்க், நத்திங். யூ ஷுட் ஒண்ணுமே மனசுல இல்லாம பிளாங்கா அது முடியாது. நம்ம எல்லா புலன்களுக்கும் கண்ணு இருக்குன்னா அது பார்க்கதான் செய்யும், காது இருக்குன்னா கேட்கதான் செய்யும், மூக்கு இருந்தா நுகரதான் செய்யும், வாய்க்கு டேஸ்ட் பண்ணதான் முடியும். ஒன்லி தட் நம்ம என்ன பண்றோம்னா சேனலைஸ் பண்ணிடுறோம். அது வந்து எது பெட்டர் டேஸ்டோ, பகவான் பிரசாதம் பெட்டர் டேஸ்ட், அதை சாப்பிடு. பகவானை அர்ச்ச விக்கிரகம் பார்க்கணும், அப்ப அந்த கண்ணே நீ அதை பாரு. இந்த மால்ல இருக்கிற விண்டோ ஷாப்பிங் எல்லாம் பார்க்காதே, டிவி சீரியல் எல்லாம் பார்க்காதே, வேற இந்த மாதிரி கிளாஸஸோ புக்ஸோ எல்லாம் ரீட் பண்ணு. காது இந்த பஜன்ஸ் எல்லாம் கேளு. இந்த மாதிரி சேனலைஸ் பண்ணலாம். தட் வி கேன் டூ. அது வந்து கரெக்டா அந்த காதுக்கு ஏதோ ஒரு வேலை கொடுத்தோன்னா அந்த காது கேட்டுட்டே இருக்கும், கண்ணு பார்த்துட்டே இருக்கும். ஒண்ணுமே கண்ணு பார்க்காதே காது கேட்காதுன்னா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். ஆனா அருவவாதிகள் அதுதான் பிராக்டிஸ் பண்ணி அவங்க பகவானை அடைய பாக்குறாங்க. அப்போ இது வரைக்கும் போக முடியும், அவங்க வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம் வரைக்கும் தான் போக முடியும். பகவான் வரைக்கும் போக முடியுமா? அவங்களால முடியாது. அப்ப சரி, பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல வந்து நான் அவங்களுக்கு முக்தி கிடைக்குமா அப்படின்னு அவங்க என்றாங்க. ஆனா அங்க முக்தி கிடையாது. அவங்க they will also come back to the world. அவங்களுக்கு பிறப்பு உண்டு. ஆனா நம்ம எப்படி அல்டிமேட், ஏன்னா பகவான் அதுதான் சொல்லியிருக்காரு, என்னை நினைத்து வாழறவங்க கடைசி நேரத்தில் என்னை நினைத்தால் என்னுடைய உலகத்துக்கு வந்து விடுவார்கள், அப்படித்தானே சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம அவரையே நினைக்கலாமே. அவருடைய இது பிளாங்க் ஸ்பேஸ் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சோ நரசிம்ம புராணத்தில் பகவான் வடிவத்தை தியானிப்பதை பற்றி இப்ப நிறைய இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கிறதுனால அது வந்து நம்ம ரீட் பண்ணலாம். தியானிப்பதை பற்றிய குறிப்பு ஒன்று உள்ளது. அது முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளை சிந்திப்பதான தியானமே உன்னதமானதாகும்.
மானதும் இன்பத்துன்பங்களை கடந்ததாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது போன்ற தியானத்தால் ஒழுக்கங்கெட்டவன் கூட அவனது பாவத்தின் பலன்களில் இருந்து விடுபட முடியும் என்கிறது. இப்போ ஒழுக்கங்கெட்டவன் இருக்கான், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் அவ்வளவு மோசமான ஒரு இது என்னது ஒரு ஆசாமியா இருந்தோன்னு என்னன்னா அவனுக்கு தியானமே பண்ண முடியாது, பகவானை பத்தி சிந்திக்கவே முடியாது. ஆனாலும் அவன் பகவானை சிந்திக்கிறான்னா என்ன அர்த்தம், ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்கான், அதனால அவனுக்கு பகவானோட தியானமாவது வருது. அந்த தியானத்தையும் அவன் பண்ணி பகவானுடைய திருவடிகளையே நினைத்து அவன் தியானம் பண்ணுமா, அவன் ஏன் கெட்ட செய்கை பண்ண போறான்? ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை அவன் வாழ்ந்துட்டு இருக்கான்னா அந்த ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கையில அவன் வழியிலையும் வந்துடுவான். சம்வேர் நம்ம சொல்லணும் இல்லையா, பௌதிகம் ஆன்மீகம். பௌதிகம் எப்படி குறையணும், எனக்கு இந்த டீ காஃபி விட முடியறதில்ல, சீரியல் விட முடியறதில்ல, ஷாப்பிங் விட முடியறதில்ல, எல்லாத்தையும் ஆசையா பௌதிகத்துல ஆசை இருக்கு. எப்படி குறையும்? இது இமிடியட்டா அது பிடிச்செல்லாம் இழுக்க வேண்டாம். ஆன்மீகத்துல நம்ம நல்லா முன்னேறி போயிட்டே இருந்தோம்னா இது ஆட்டோமேட்டிக்கா கீழே வந்துட்டே இருக்கும். நம்ம ஒன்றும் பெரிய பிரயத்தனமே பண்ண வேண்டாம். மோர் யூ இன்வால்வ் யுவர் செல்ஃப் இன் ஆன்மீகம், ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய பௌதிகம் குறைந்து போகும். நமக்கு தெரியாமே நம்ம நான் ஒண்ணுமே முயற்சி எடுக்கலையே, அப்ப எப்படி எல்லாம் விட்டு போச்சுன்னா பிகாஸ் ஆன்மீகத்துல நம்ம முன்னேறி விட்டோம்னு அர்த்தம். சோ அதுதான் பண்ண முடியுமே தவிர ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் நம்ம ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு பிரயத்தனமே பண்ண வேண்டாம், ஈஸியா போயிடலாம். அப்ப அந்த ஒழுக்கம் கெட்டவன் கூட என்ன பண்றான், நல்ல பகவானை தியானம் பண்ணி பகவானுக்கு உண்டான எல்லா இது என்னது டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அவன் ஒழுக்கம் கெட்டவன்ல இருந்து ஒழுக்கம் உள்ளவனா மாறி விடுவான். சோ அது போன்ற தியானத்தால் ஒழுக்கம் கெட்டவன் கூட அவனது பாவத்தின் பலன்களில் இருந்து விடுபடவும் முடியும். என்னது அவனோட பாவம் எல்லாம் ஒன்னா இது என்னது அதுல இருந்து வெளியே வந்துடுவோம். சோ விஷ்ணு இது எங்க கொடுத்திருக்கு, நரசிம்ம புராணத்துல கொடுத்திருக்கு. வேற என்ன கொடுத்திருக்கு, விஷ்ணு தர்மத்தில் பகவானின் உன்னத குணங்களின் மீதான தியானத்தை பற்றி ஒரு குறிப்பு உள்ளது. அதில் கிருஷ்ணாவனர்வில் தொடர்ந்து ஈடுபட்டும் பகவானின் உன்னத குணங்களை இணைத்து கொண்டு இருக்கும் மனிதர்கள் தங்கள் பாவங்களின் பலன்கள் அனைத்திலிருந்து விடுதலை பெறுகின்றனர். சோ பாவ விளைவுகள் எப்படியும் எல்லா ஸ்கிரிப்சர்ஸ்ல அதான் எழுதுறது. நம்ம இந்த மாதிரிலாம் பகவானுடைய லீலைகள்லயும் இதெல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ்ல நம்ம இன்வால்வ் பண்ணிட்டோம்னா பாவங்கள் தான். அப்ப எவ்வளவு பாவம் பண்ணிருக்கோம் டெய்லி. ஒரு வருஷமா நம்ம கிளாஸ் படிச்சோம், ஒரு வருஷமா நம்ம கேட்டாலும் நம்ம பாவம் குறைஞ்சிருக்குன்னு என்ன அத்தாட்சி, என்ன ஒரு கேரண்டி? பகவான் சொல்றா, அப்பா எல்லாம் ஆயிடுதுப்பா, உன்னோட எல்லாம் இதை கர்மெல்லாம் ஆயிடுதுன்னு யாரோ சொன்னா பரவாயில்ல, சொல்லறது இல்லையே. அப்ப எப்படி தெரியும் நம்ம பாவம்லாம் ஆயிடுதா இல்லையான்னு? அதனால நம்ம பண்ணிட்டே இருக்கணும். சோ கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து ஈடுபட்டும் பகவானின் உன்னத குணங்களை இணைத்து கொண்டு இருக்கும் மனிதர்கள் தங்கள் பாவங்களின் பலன்களில் அனைத்திலிருந்தும் விடுதலை பெறுகின்றனர். மேலும் அவர்கள் தூய்மை பெற்றவுடன் விடுதலை பெறுகின்றனர். அப்ப நம்ம அவ்வளவு ஃபுல்லா நம்மளோட பாவ மூட்டை எல்லாம் முடிஞ்சுடுது அப்படின்னா என்ன ஆகும்? சும்மாலாம் வாழவே வேண்டாம். ஒரே பகவான் ஆயிடுத்து, உன்னோட ஒண்ணும் இல்ல, கர்மா பலன்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீ இருந்த என்ன இப்போ பிரயோஜனம், சரிவா அப்படின்னு நம்மளை கூட்டிகிட்டே போயிடுவார். சோ அதனால நமக்கு அது ஒரு இண்டிகேஷன் இருக்கலாம். ஆனா அதுக்குள்ள நம்ம போயிடுவோம், திங்க் பண்றதுக்கு ஒரு சக்தியே இருக்காது. ஒரு வாட்டி பகவான் இடத்தில் போனப்பறம் நம்ம இதெல்லாம் என்ன திங்க் பண்ணிட்டு இருக்க போறோம். So then we will be out of all that. சோ விடுதலை, அவர் அந்த மாதிரி இருக்கிற பலன்கள் அனைத்தில் இருந்தும் விடுதலை பெறுகின்றனர். மேலும் அவர்கள் தூய்மை பெற்றவுடன் கடவுள் ராஜ்யத்தினுள் நுழைவதற்கு தகுதியுடையவர்கள் ஆகின்றனர். அதுவே ஒரு ப்ரூஃப் தான் எல்லா பாவ விளைவுகள் போய்விட்டது. ஏன் திரும்பி பிறவி எடுக்க மாட்டானே, அதான் பகவான் இடத்தில் போயிட்டானே. சோ அவனுக்கு பிறவி இல்லைன்னா என்ன அர்த்தம், அவனுக்கு பாவம் எல்லாம் இல்லை. இந்த பாவம் எல்லாம் இருக்கிறதுனால தான் பாவம் புண்ணியமும், நாட் ஓன்லி பாவம், புண்ணியம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு உடல் வேணும். அப்ப அதெல்லாம் இல்லை, எல்லாமே முடிந்து விட்டதுனாக்கா பகவானுடைய ராஜ்யத்தில் அவன் நுழைவு பெறுகிறான். அதாவது தனது அனைத்து பாவங்களின் பலன்களிலிருந்து விடுதலை பெறாது ஒருவனால் இறையுலகில் புக முடியாது. கொஞ்சம் இருந்ததுனால என்னது 99.99999% தேர்ச்சி பெற்றுட்ட இருந்தாலும் 0.001 இருக்கு, என்ன பண்ணோம், திரும்பி பிறவியடு. அதுதான் பகவத்கீதையில 6வது சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே, எந்த மாதிரி வீட்டுல பிறப்பனாம் சுச்சீனா, ரொம்ப ஃபேமஸா ரொம்ப ஆன்மீகத்துல இருக்கிற வீட்லயும் ரொம்ப ஸ்ரீமந்தம், ஸ்ரீமந்தம்னா என்ன, ஸ்ரீமந்தம்னா என்னது, நல்ல பண வசதி உள்ள வீட்டுல அவங்க அந்த குழந்தை பிறகு. இப்போ நம்ம பாக்குறோம் இல்லையா, அம்பானி, நிறைய பெரிய பெரிய பொலிட்டிஷியன் இல்ல, தெய்வா என்னது பணக்கார வீட்டுல எல்லாம் குழந்தை பிறக்கிறது, பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்றோம். வேற எந்த குழந்தையும் பிறக்கிறது, தெருவுல இருக்கிற அந்த மாதிரியும் குழந்தை பிறக்கிறது போகும். சோ நான் ஏன் அந்த மாதிரி சோல் அந்த மாதிரி ஒரு வீட்டுல பிறக்கிறதுனா பிகாஸ் ஆஃப் அவ்வளவு இதெல்லாம் ஆயாச்சு, பாவ புண்ணிய இதெல்லாம் ஆகி கடைசி ஸ்டேஜ்ல வரும்போது என்னது கொஞ்சம், அப்ப அந்த மாதிரி நல்ல யோகிகள், நல்ல ஞானிகள் யோகிகள்லாம் அந்த மாதிரி இருக்கும்போது கடைசியில அவங்களுக்கு பகவான் இடத்தில் போக முடியாத கட்டத்துல வரும்போது they will be born in a very very இது ஆன்மீகமான ஒரு நல்ல ஒரு என்னது பண்டிதன் இருக்கானா அவன் வீட்டுல பிறக்கலாம், இல்லை பணக்காரன் வீட்டுல பிறக்கலாம். பணக்காரனா ஒண்ணு இந்த இதெல்லாம் கெட்ட பழக்கத்துல அந்த மாதிரி கிடையாது, நிஜமாவே ஒரு பணக்காரன் நல்ல எண்ணத்தையும் பணக்காரன் இருப்பனே அவங்க வீட்டுல பிறப்பான், அந்த குழந்தை பிறக்கும்.
ஓகே. அப்போ நுழைவதற்கு குறிப்பிட்டுள்ளது. அதாவது தனது அனைத்து பலங்களிலிருந்து விடுதலை பெறாது ஒருவனால் இறையுலகில் போக முடியாது. ஒருவன் பகவானின் வடிவம், குணங்கள், லீலைகள் போன்றவற்றை நினைப்பதின் மூலம், வேற ஒண்ணுமே பண்ண நினைத்தா போறோம் அப்படிங்கிறா. நினைத்தா ஆட்டோமேட்டிக்கா வாயில வரும். நம்ம வாயாலையும் சொல்லுவோம், காதாலையும் கேட்போம். அந்த ஃபர்ஸ்ட் 3 அந்த ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டே இருக்கும். ஸோ என்னது தியானிக்கிறது இஸ் மோர் இம்பார்ட்டன்ட். அந்த இதுவும் வந்திருக்கு இல்லையா, நம்ம 12th சாப்டர்ல இது லாஸ்ட் ஸ்லோக், செகண்ட்ல, ஐ மீன் நாட் லாஸ்ட் 15 ஸ்லோகமோ என்னமோ, தியானம் விசிஷதி, கர்மா தியானம் விசிஷதி. நீ கர்மா பண்ண நல்லதுதான். அப்புறம் என்னது, நாலேஜ், எஸ், ஞானத்தை வளர்த்திக்கிறேன். அந்த ஞானத்தை காட்டிலும் எது பெஸ்ட்னாக்கா தியானம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் வந்திருக்கு. அப்ப நிறைய ரெஃபரன்ஸ் பார்க்கலாம். நம்ம பகவத்கீதை படிச்சதுனால அதுலயும் நிறைய கொடுத்துருக்கு அந்த மாதிரி. சோ தியானம் தான் பகவானை நினைக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதான் நம்ம ஜபம் பண்ணும் போதும் தியானத்தோட பண்ணும். அப்ப அது பண்ணாதான் இஃபெக்டிவா இருக்கும். சோ ஒருவன் பகவானின் வடிவம், குணங்கள், லீலைகள் போன்றவற்றை நினைப்பதன் மூலம் தனது பாவத்தின் பலன்களை தடுத்துக் கொள்ள முடியும். அப்ப ஒருத்தனை கொலை பண்ணிட்டு நான் பகவானை தியானம் பண்றேன் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அவன் கொலை பண்றான்னா கண்டிப்பா அவனுக்கு பகவானோட தியானம் வராது. அவன் எப்படி தப்பிக்கணும், இது அந்த பாடி எப்படி டிஸ்கார்ட் பண்ணும், அதுலதான் அவனுக்கு தியானம் இருக்குமே தவிர உடனே அப்படியே இது மாதிரி உட்காந்து பகவான் தியானம்லாம் அவன் பண்ண மாட்டான். ஆனா அந்த மாதிரி நம்ம குதர்க்கமெல்லாம் பேசினாக்கா அந்த மாதிரி ஆளு அவனுக்கு தியானத்தை வர எப்ப தியானம் பண்றதுக்கு அந்த ஒரு மனசு பக்குவம், அந்த இது எப்படி வரும், ஒரு சாந்தமான மனசு இருக்கும். அப்ப அவங்களாலதான் ஜபம் பண்ண முடியும். மனசு இப்படி ஒரு இது மாதிரி என்ன சொல்லுவா, தித்திரி பட்டர்ஃபிளை மாதிரி அப்படியே படப்படான்னு அது மாதிரி இருக்கும்போது அப்படி கண்ணை மூடினாலே எங்கேயோ இப்படி கண்ணை திறந்து ஏதோ அது பண்ணும் இது பண்ணும் அதை பார்க்கணும் இது பார்க்கணும் அந்த மாதிரி இருக்குன்னா மனசு சாந்தமா இல்லை. அந்த மாதிரி மனசு சாந்தம் இல்லைன்னா அவங்களால ஜபம் பண்ண முடியாது. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், மனசை சாந்தப்படுத்தணும். சாந்தப்படுத்தி நிதானமா கண்ணை மூடி பகவானை தியானம் பண்ணி அந்த மாதிரி பண்றதுக்கு பெரிய ஒரு இது தோன்றது. இட் இஸ் ஈஸி ஒன்லி. ஆனா ரொம்ப அந்த ஒரு ரஜோகுணத்தை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். தமோ குணத்துல இருக்கிறவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் ஜபமும் பண்ண மாட்டான். நம்ம பண்ணணும் ஆசை இருக்கு, அதனால நம்மள முடியறது இல்லை. என்னன்னா அப்பதான் அடுப்புல வச்சிருக்கேனே ஆஃப் பண்ணேனா, அது யாரோ கூப்பிடுறாளோ, இந்த போன் ஏதோ வந்திருக்குமோ, இல்ல மொபைல் ஏதோ வந்திருக்குமோ, ஏதோ ஒண்ணு மனசுல அலைப்பாய்ந்துட்டே இருக்கு. அவங்களால ஜபம் பண்ண முடியாது. அப்போ மனசை சாந்தப்படுத்தினாதான் முடியும். அந்த மனசை சாந்தப்படுத்தும் போது என்னது, பகவானை தியானம் பண்ண முடியும். நினைப்பதன் மூலம் தனது பாவ பலன்களை தடுத்துக் கொள்ள முடியும். பத்ம புராணத்தில் வேற என்ன ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க, பகவானின் செய்கைகளை சிந்திப்பது பற்றி இவ்வாறு கூறப்படுகிறது. எப்போதும் பகவானின் இனிமையான லீலைகள் மற்றும் அற்புத செயல்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் ஒருவன் உலகியல் மாசுக்கள் அனைத்திலிருந்தும் விடுதலை பெறுகிறான். உலகியல்ல நிறைய நம்ம பண்ணிட்டே தான் இருக்கோம், தப்பான காரியம் பண்றோம். அதுல இருந்து எல்லாம் அப்புறம் என்ன சங்கமும் இருக்கு நம்மளுடைய we are all in that. அந்த மாதிரி சங்கத்தை எல்லாருமே இதுல இருப்பாங்களா, ஆன்மீகத்துக்கு நம்மள நல்லா ஈர்க்கக்கூடிய அந்த மாதிரி இருப்பாங்களா, இல்லை. இப்ப மாசுக்கள் நிறைய இருக்கும். அந்த மாசுக்கள்ல இருந்து அவன் விடுபடுவான். அவனே ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு என்னது சங்கத்துல இருந்து அவன் இதை வெளியில வந்துடுவான். அவனால he will not be comfortable. வேற ஒரு அந்த மாதிரி என்ன சொல்லுவா, வேற இன்ட்ரெஸ்ட்ல இருக்கிறவங்க கூட அவன் சேர முடியாது. ஒரு ஹை ஹலோன்னு ரிலேஷன் வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு அவன் he cannot get along with them. ஏதோ ஒரு மாதிரி போர்டம், சரி இல்லையா, இன்னும் ஒரு டாபிக்கும் ஒரு மாதிரி இல்ல, என்ன காமன் டாபிக்கும் பேச, ஏன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆன்மீகம், அவன் என்னவோ ஒரு கதை பேசுறான், பிலிம் ஸ்டாரை பத்தி, அந்த பாட்டு தெரியுமா, இந்த பாட்டு ஏதோ ஒன்று, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். we will be out of place. எனக்கு ஒண்ணுமே பேசுறதுக்கு இதே இல்லை, ஏன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியறது இல்லை அவங்க பேசுறத பத்தி. அப்ப நம்ம எவ்வளவு நாளைக்கு அந்த சங்கத்துல இருப்போம், விட்டு விடுவோம். சரி, இது காமன் டாபிக், நம்ம இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவோம். அந்த மாதிரி நம்மளே அந்த சங்கத்துல இருந்து நம்ம தெரியாம நம்ம வெளியில வந்துடுவோம். சோ என்ன கொடுத்திருக்கு, மாசுக்குள் அனைத்துல இருந்து விடுதலை பெறுகிறான். அந்த மாதிரி மாசு மாத்திரம் கிடையாது, இட் இஸ் பிசிக்கல். பட் ஈவன் மனசுல ஏதாவது இந்த மாதிரி கல்மிஷம்லாம் இருந்ததுன்னா அதுவும் சரியா போயிடும். அதுல இருந்து விடுதலை பெறுகிறான். புராணங்கள் சிலவற்றுள் பக்தி செயல்களை பற்றி ஒருவன் தியானம் செய்தான் என்றால் அவன் தான் விரும்பிய பலனை பெறுவதோடு முழுமுதற் கடவுளை நேருக்கு நேராகவும் காணலாம் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. அதெல்லாம் ரொம்ப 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 என்னது மகாத்மாஸ், அதெல்லாம் நம்மலாம் இந்த ஸ்டேஜ்ல எல்லாம் திங்கே பண்ண வேண்டாம். பட் இருந்தாலும் அந்த மாதிரி தியானம் பண்ணி எல்லாம் அவனோட பலன், அவன் என்ன மனசுல நினைக்கிறான் எல்லாம் நடக்கும். அதான் அந்த மாதிரி தியானம் பண்ற ஒண்ணுமே வேண்டவும் மாட்டானே. எனக்கு என்ன, இப்ப நீ அங்க போனாலும் நான் உங்களை பத்தி என்னது, உங்களை தியானம் தான் பண்ண போறேன். நீங்க எனக்கு மோட்சம் கிடைத்து நீங்க உங்க என்னது கோலக வந்தானம் கூட்டின்னு போனாலும் உங்களை பிரார்த்தனை பண்ணி எனக்கு தியானம் தான் பண்ண போறேன். அதே இங்க பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு எல்லாம் மோட்சத்துக்கும் விருப்பம் இல்லைன்னு அந்த மாதிரி ஆச்சாரியர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, பாக்குறோம் நம்ம. சோ அந்த மாதிரி அவங்களுக்கு மோட்சத்துக்கும் அப்ப அவங்க கிட்ட என்ன விருப்பம் இருக்கும். ஆனா இதை கொடுத்திருக்காங்க, அவன் தான் விரும்பிய பலனை பெறுவதோடு என்ன விருப்பம், ஒண்ணுமே விருப்பமே இருக்காது. இஸ் வெரி ஹாப்பி. என்ன பண்ணிட்டு இருக்கான் நான் இருந்தாலும் அவன் முழுமுதற் கடவுளை நேருக்கு நேர் அந்த மாதிரி இருக்கிறவன் கண்டிப்பா பகவானை
நேருக்கு நேராக பார்த்து பேசி எல்லாம் பண்ண முடியும். நம்ம நிறைய அதுவும் இன்ஸ்டன்சஸ் பார்த்திருக்கோம். பாகவதத்துல அந்த ஸ்டோரி எல்லாம் வருது. துருவ மகாராஜ் அப்படி வந்து கடும் தவம்லாம் இருந்து கடைசியில பகவானை கண் முன்னாடி பார்த்து இப்ப சொல்றார், நான் கண்ணாடி துண்டுகளுக்கெல்லாம் ஆசைப்பட்டேனே. என்ன கண்ணாடி துண்டு? அப்பாவோட மடியில நான் ஏன் உட்காரல? அதெல்லாம் ஒரு கண்ணாடி துண்டு தான், ஒரு புகழி. அதுக்கெல்லாம் நான் ஆசைப்பட்டேன். ஆனா எனக்கு என்ன கிடைச்சிருக்கு? பெரிய ரத்தினம், உங்களுடைய இது என்னது தரிசனமே கிடைத்தது. நான் எதுக்கோ ஆசைப்பட்டேன், ஆனா என்னவோ எனக்கு கிடைச்சு கொடுத்து. இனிமே யாராவது அதுக்கெல்லாம் ஆசைப்படுவாளா என்ன? அப்படி அப்ப நான் உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் இனிமே உனக்கு எல்லாம் ஒண்ணு ராஜ்யம் தரேன், அது தரேன். சுச்சோ வேண்டவே வேண்டாம். பிரகலாத் மகாராஜும் தான், எல்லாம் 5 வயசு குழந்தைகள், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். அந்த சங்கமே எனக்கு வேண்டாம். பௌதிக விஷயமான ஒண்ணு எனக்கு கொடுத்துடாதீங்க. எனக்கு அதுல போகவே வேண்டாம். ஆன்மீகத்துல நான் சந்தோஷமா இருக்கேன். அந்த மாதிரி எல்லாம். அதனால பாகவதம் இதெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் நம்ம பாகவதத்துக்கெல்லாம் போகலாம். அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அதோட இது பல அந்த ஸ்துதிகள், பிரஹ்லாத ஸ்துதி, பீஷ்ம ஸ்துதி, இதெல்லாம் நிறைய வரும். அதுல வந்து நம்ம படிச்சா ரொம்ப அந்த கருத்துக்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் என்ன படிச்சோம்? முழுமுதற் கடவுளுக்கு நேருக்கு நேராக காணலாம் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. இது பற்றி ஒரு கதை இருக்கு. பிரம்ம வைவர்த்த புராணத்தில் உள்ளது. தென்னிந்தியாவில் ஒரு பிரகிஷ்டானபுரம் என்னும் ஊரில் ஒரு ஏழை பிராமணன் இருந்தான். அதை மனசார நினைக்கும் போது அவன் அப்படியே நினைக்கிறான். ஐ திங்க் அது அந்த ஸ்டோரி தான் நினைக்கிறேன். அவன் வந்து பிரசாதம் வச்சோன்னா, ஐயோ பிரசாதம் ரொம்ப சூடா இருக்கும்னு சொல்லிட்டு விரல போட்டு பாக்குறான். காலையில இருந்து அவன் சொப்னத்துல தான் அது பாக்குறான் அப்படின்னு நினைக்கிறான். சொப்னா ராத்திரின்லே, ஐ டோன்ட் நோ, ஹிஸ் ஜஸ்ட் திங்கிங். கண் முழிச்சு பார்த்தா கை வெந்திருக்கு. சோ அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு ஆழமா உள்ள தாட் அபவுட் பகவானை திருப்திப்படுத்துறதுல. சோ பிரதீக்ஷா என்ற ஊரில் ஒரு ஏழை பிராமணன் இருந்தான். அவன் ஏழையான போதிலும் தனது முந்தைய பாவங்களின் பலனாலும் கிருஷ்ணரின் விருப்பத்தாலும் தனக்கு போதிய பொருளோ செல்வமோ கிடைக்கவில்லை என்று கருதி அது பற்றி வருந்தாது வழக்கமான அமைதியுடன் வாழ்ந்து வந்தார். சோ நம்ம பழைய நம்மளோட பாவ கணக்கு இருக்கு. அதனாலையும் அது என்னது, கிருஷ்ணருடைய, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கிருஷ்ணருடைய விருப்பத்தாலும். இப்ப நமக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்கலைனாக்கா கிருஷ்ணர் வந்து நம்மளை பார்க்கல, கிருஷ்ணருக்கு கண் இல்ல, மூக்கு இல்லை, எனக்கு ஒண்ணுமே கொடுக்கறது இல்லைன்னு அது இதுல கூட நம்ம படிக்கலாம். நாரதர் கூட சாபம் விட்டா எப்படி இருக்கும்னாக்கா, அவங்க திருந்தலமே சொல்லிட்டான். நலக்குவேரன் மணிகிரீவன் நலக்குவேரன் கதையில அது இப்படிதான் வரும். நல்ல பசங்க தான் இவரோட, குபேரனோட 2 பசங்க நல்ல பசங்க. ஆனா ஒரு இன்டாக்சிகேஷன், ஏதோ ஒரு பெண் பித்து ஒரு மாதிரி அவங்க இதுல இருக்கும்போது ஆடை அணியாம வந்து உப்புமால அடிச்சுட்டு இருக்காங்க. நாரதர் வரதை பார்த்து அந்த பெண்கள்லாம் மூடிக்கிறாங்க. இவங்க வந்து அப்பவும் வந்து இதுல இருக்காங்க, அவங்க அந்த அதே ஒரு இதுல இருக்காங்க. என்னது, ஒரு பித்து பிடித்தா போல அவங்க வந்து அந்த சந்தோஷத்துல மூழ்கி இருக்கும்போது அவர் வந்து நாரதர் வந்து சாபம் கொடுத்துட்டா. என்னது, மரமா போய் கடவாய் அப்படின்னு. ஏன், அது வந்து கோவத்துல கிடையாது, அது ஒரு அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து நீ திருந்தி வாழ்வாய். அந்த பனிஷ்மெண்ட் கிடைச்சோடனே அவங்க வந்து மனசுல இருந்து வருந்தினாங்க. ஓ கரெக்ட் தான், நம்ம பண்ணது மகா தப்பு, இதுல என்ன இப்படி இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனை நம்ம பண்ணிட்டோம். ஆனா என்னது, சாபம் கிடைச்சதுதான். பலகாலம் அவங்க வந்து மரமாவே வாழ்ந்தாங்க. ஆனா பகவானுடைய கிருபையால அந்த தாமோதராஷ்டகத்துல வரும், தாமம் அவர் வந்து அந்த உருளி, அது உருளி அல்ல, என்ன சொல்லுவதுக்கு, உருளி, வாட் யூ கால், அத வந்து அப்படி உருட்டி உரல் மாதாஜி, உரல். நான் என்ன சொன்னேன், உரலை இழுத்துன்னு போகும்போது 2 மரமும் வீழ்ச்சி அடைஞ்சு. அப்போ பகவானுடைய ஸ்பர்ஷம் பட்டோன்னு அவங்களுக்கு முக்தியும் கிடைத்தது. அப்ப எதுவுமே பகவானுடைய, நமக்கு வந்து ஏதோ ஒரு கஷ்டம் வந்தாலும் அது பகவான் நமக்கு பேர்ல கோவப்பட்டோம் அந்த மாதிரி கிடையாது. நம்ம நிறைய பாவம் பண்ணிருக்கோம், அதோட பலனும் இருக்கு. அண்ட் பகவானோட இச்சையோட தான். பகவானும் வந்து இப்ப நாரதர் சொல்லி இப்ப சொன்னேன் இல்லையா, அந்த இதுல அதுவும் அந்த மாதிரிதான் கொடுத்துருக்கு. பகவானுடைய பரிபூர்ண அவருடைய இச்சையினாலதான் நம்ம இப்போ இப்படி இருக்கோம். பணம் இல்லையா, எஸ், இட் இஸ் பகவான்ஸ் கிருபை. அது கிருபையா தான் எடுத்துக்கணும். ஏன்னா பணம் இருந்தா நம்ம வேற ஏதாவது வந்திருக்கும், பெரிய பெரிய வியாதி வந்திருக்கும், அந்த மாதிரி இருக்கலாம். வேற சம்திங் வந்திருக்கும், யாரோ கொள்ளை அடிச்சுன்னு போவான், அந்த மாதிரி இருக்கலாம். சோ மனசு நிம்மதி இருக்காது, அந்த மாதிரி. இப்போ நம்ம இப்படி இருக்கோம்னாக்கா அதுவும் பகவானுடைய கிருபை, அந்த மாதிரி நினைத்து இருக்கணும். சோ அவன் அந்த மாதிரி ஏழையா இருக்கும்போது என்னது, அவனோட பாவ விளைவுகளாலும் பலனாலும் கிருஷ்ணரின் விருப்பத்தாலும் தனக்கு போதிய பொருளோ செல்வமோ கிடைக்கவில்லை. ஆனா அவன் அதுக்கு வருந்தவும் இல்லை என்று கருதி அதை பற்றி வருந்தாத வழக்கமான அமைதியுடன் வாழ்ந்து வந்தான். ஸ்டில் டூயிங் ஆல் டிவோஷனல் சர்வீஸ். அந்த மாதிரி அவன் வெள்ளை மனதுடையவன். சில சமயம் அவன் ஆத்ம உணர்வு பெற்ற மகாத்மாக்களின் சொற்பொழிவுகளை கேட்க செல்வான். அது போன்ற ஒரு கூட்டத்தில் ஒருமுறை அவன் வைஷ்ணவ செயல்களை பற்றி ஸ்ரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அம்மேன்மையான செயல்களை தியானத்திலும் கூட ஒருவன் செய்ய முடியும் என்று அறிந்து கொண்டான். அப்ப என்னது, அவன் தியானத்தால் எல்லாம் கேட்கறான். அப்படியே தியானத்தால், தியானம்னா எனது மனதால் எல்லாம் கற்பனை பார்த்து அவன் வந்து அப்படி ரசிக்கிறான். வைணவ செயல்களை உடல் அளவாலே செய்ய இயலாவிட்டால் உளப்பூர்வமாக ஒருவன் அச்செயல்களை தியானித்து அதே பலன்களை பெறலாம். சோ வந்து நம்மள கையால நமக்கு வந்து பகவானுக்கு எல்லாம் அப்படி அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியல, ஏன்னா வசதி கிடையாது.
ஆனா என்ன மனசார பகவானை தியானம் பண்ணி அந்த மாதிரி பகவானுக்கு பூஜை எல்லாம் ஆஃபர் பண்ணி எல்லாம் பண்ணாலும் அப்ப நான் நாளையில இருந்து அந்த மாதிரி சும்மா உட்காந்து எல்லாம் பகவானுக்கு அந்த மாதிரி கிடையாது. வி ஷுட் சி நம்மளோட கம்ஃபர்ட்டும் பாத்துக்கணும், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணிட்டு பாக்கி என்னால இயலவில்லையேன்னு சொல்லிட்டு மனதாரையும் நம்ம வந்து பண்ணலாம். சோ அதே பலன் கிடைக்கும் அப்படின்னு உளப்பூர்வமாக ஒருவன் அச்செயல்களை தியானித்து அதே பலன்களை பெறலாம். அப்பிராமணன் ஏழையாக இருந்த காரணத்தால் தியானத்தின் மூலம் மிகவும் ஆடம்பரமான பக்தி செயல்களை சிந்திக்கலாம் என்று தீர்மானித்து அதனை செயல்படுத்தவும் தொடங்கினார். இப்ப கூட நம்ம ரீசெண்டா படிச்சோம்ல, யாரும் நம்ம மாதாஜிஸ் யாரோ தான் அனுப்பினதுன்னு நினைக்கிறேன். அந்த திருடன் வந்து அந்த இது என்னது சொற்பொழியில போயிட்டு கிருஷ்ணரோட எல்லாம் இதெல்லாம் வந்து வர்ணிக்கிறார். அவர் கிருஷ்ணனுக்கு அந்த ஆபரணம் இருக்கு, இது இருக்கு, இது அவன் கொள்ளைக்காரனுக்கு என்ன வேணும் அவனுக்கு, ஓ அப்படியா இந்த எல்லாரும் சொற்பொழிவுக்கு போயிருக்கா, சரி இந்த ஊர்ல நல்ல வேட்டை தான், எல்லாரும் அங்க உட்காந்துட்டு கதை கேட்டுங்கா, நம்ம எல்லா வீட்லயும் உள்ள போயிட்டு பூந்து எல்லா அவளுடைய வெல்த் எல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தா எல்லாம் ஏழைகள், ஒண்ணுமே இல்லை. என்ன ஒரு தரித்திரம், ஒரு இதா இருக்கு இந்த ஊரா இருக்கு, ஒண்ணுமே இல்லையே, அவங்க வீட்டுல எல்லாம் ஒண்ணுமே இல்லையே, சரி இந்த எல்லாரும் அங்க கூடி இருக்காங்களே அங்க என்னதான் நடக்கிறது போய் பார்க்கலாம்னு சொன்னோன்னு அந்த இவர் சொற்பொழிவாளர் வந்து கிருஷ்ணரை பத்தி நல்லா புகழ்ந்துட்டு இருக்கார். கிருஷ்ணர் வந்து அந்த ஆடை புடுத்தின்னு இருக்க, அந்த ஆபரணம் காதுல என்ன, கழுத்துல என்ன, கையில என்னமோ எல்லாம் அப்படி ஆபரணம் ஆபரணம் ஆபரணமா சொல்லியிருக்காரு. ஆஹா, இவருக்கு என்ன திருடனுக்கு திருட புத்தி தானே, திருட்டு புத்தி தானே. உங்களுக்கு யாரும் படிக்கலையா அந்த இது வாட்ஸ்அப்ல வந்தது? ஹரே கிருஷ்ணா. இப்ப கூட ரீசெண்டா படிச்சேன், நான் எங்க படிச்சேன்னு என்ன. ஓகே, நீ அதை சொல்லிடுறேன். சோ அவரோட நினைவெல்லாம் என்ன இருந்தது, திருடனுக்கு திருட்டு புத்தி தானே இருக்கும் இல்லையா. ஓஹோ அப்படி ஒரு பிள்ளையும் இருக்கானா, இவ்வளவு எல்லாம் நகையெல்லாம் போட்டு எங்க இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாம் சொற்பொழி முடிஞ்சு எல்லாரும் இப்படி போயிட்டாங்க. அப்புறம் இந்த சொற்பொழிவாளர்கிட்ட போயிட்டு கேட்கறான், நீங்க இவ்வளவு நேரம் சொன்னீங்களே அது அந்த பிள்ளை யாரு அப்படின்னு. இவர் பாக்குறாரு, என்னது அந்த பிள்ளையா, அது கிருஷ்ணரை பத்தி என்ன நான் சொன்னேன், அப்படி இவனுக்கு அந்த கிருஷ்ணர்ங்கிறதே யாரு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு கிருஷ்ணர்ப்பா அப்படின்னு. சரி சரி அவன் எங்க இருக்கான்னு சொல்லு, அவ்வளவு எல்லாம் நகை போட்டுன்னு எங்கதான் இருக்கான்னு சொல்லுன்னு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சு, ஓ நீ வந்து கொள்ளக்காரனா அப்படின்னு. ஆமாமா நான் திருடுறவன் தான், எனக்கு வந்து அந்த நகையெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னேன்னு. அப்ப இவர் வந்து அப்பப்போ நம்மள ஏதாவது ஹார்ம் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு சும்மா போய் சொல்லி அந்த தூருக்கு ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஏதோ இருக்கு ஒரு இடம் எல்லாம் காட்டிட்டு அங்க அவன் இருப்போம், ராத்திரி நேரம் வருவான், அங்க அவன்கிட்ட போய் வாங்கிக்கோ, அங்க அவன் வரான் டெய்லி அப்படின்னு. ஓ அப்படியா, தேங்க்யூ தேங்க்யூன்னு சொல்லிட்டு போயிடுறான். இவர் சொன்னா, ஐயோ பைத்தியக்காரத்தனமா நான் ஏதோ ஸ்டோரி சொல்றது அதை போயிட்டு இவன் நம்பிட்டு இருக்கானே பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறார் வீட்டுக்கு. அப்பா தப்பிச்சோம் பழைச்சோன்னு சொல்லிட்டு வந்துடுறார். இவன் அங்க போயிட்டு வெயிட் பண்றான் அந்த திருடன். பார்த்தா கரெக்டா 12 மணிக்கு வந்து 12:30 வர கிருஷ்ணர் வந்தோடனே அப்படியே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணா போலயே கழுத்துலயும் காதலியும் கண்ணுலயும் அது என்னது காதலியும் கழுத்துலயும் கையில காலில் எல்லாம் ஒரு ஆபரணம் அதெல்லாம் பார்த்துட்டு, எங்கிட்ட நீங்க அந்த சொற்பொழிவாளர் சொன்னா போல எல்லாம் போட்டுன்னு இருக்க, எல்லாம் அதெல்லாம் கழட்டி குடி சொன்னோன்னா, யாருப்பா நீ எல்லாம் கேட்டு அதுக்கு என்ன எடுத்துக்கோயின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணரும் எல்லாம் கொடுத்து விடுறேன். எல்லாம் கொடுத்து இவருக்கு ஒரே சந்தோஷம், எல்லாத்தையும் ஒரு மூட்டையா கட்டிட்டு வரார். இதை வரத பார்த்துட்டு இவருக்கு ஒரு சொற்பொழிவாளரோட ஆத்துக்கு வீட்டை பார்த்துன்னு வரார். இதை பார்த்தோன்னா அவருக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுது. ஓ அங்க போய் பார்த்தேன் யாரும் இல்லை, நீ என்ன புளிக்கினியான்னு சொல்லிட்டு என்னையா கொலை பண்ணிட்டான்னு என்ன பண்றதுன்னு ஒரே பயம் வந்துட்டு சொல்ற, ரொம்ப சந்தோஷம் நீங்க சொன்னா போல எனக்கு எல்லா இதெல்லாம் கிடைச்சது, ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சது. இது ஆர்னமெண்ட்ஸ் கிடைச்சதா, யாரை பார்த்த என்ன பார்த்த, நீங்க சொன்னா போல ஒரு குழந்தை வந்தது, எல்லாம் நீங்க சொன்னா போல ஆபரணம் எல்லாம் இருந்தது, எல்லாத்தையும் கழட்டி கொடு சொன்னோன்னு எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டானு. இவருக்கு புரியவே இல்லை. நான் இன்னும் கதை சொல்றேன் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு சொல்லித்தேன், இவன் வேற நிஜமாவே கிடைச்சதுன்னு சொல்றானே அப்படின்னு. எங்க காட்டு பகலையில உங்களுக்கு அதான் கொஞ்சம் ஒரு பங்கு கொடுத்துட்டு போலான்னு நினைச்சேன், ஏன்னா நீங்க இவ்வளவு சொன்னதுனால எனக்கு இவ்வளவு சொத்துக்கள் இது கிடைச்சது, அதுல ஒரு கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்கலான்னு. எனக்கு அதெல்லாம் வேண்டாப்பா, நீ என்ன பார்த்த, யாரை பார்த்த, எங்க பார்த்த அதை சொல்லுன்னு. நீங்க சொன்ன இடத்துல தான் வாங்க உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொண்டு போய் காட்டினா இவர் கண்ணுக்கு ஒண்ணுமே இது தென்படல. இவ திருடன் சொல்ற, பாருங்க நீங்க சொன்ன போல அங்க நிக்கிறான் பாருங்க, அவன் இப்ப ஆவரணம் இல்லாம நிக்கிறான், எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துட்டான்னு. எனக்கு ஏன் தெரியல அப்படின்னு. அப்போ அசரீரி மாதிரி இவருக்கு மாத்திரம் காதல் ஒலிக்கிறது, நான் வந்து கிருஷ்ணன் தான், உனக்கு ஏன் கண்ணுக்கு தெரியல, நீ ஒரு தொழிலா நினைச்சுன்னு அதுல நம்பிக்கை இல்லாம நீ வந்து அந்த கதையை சொன்னியே தவிர உனக்கு நம்பிக்கையோட எஸ் கிருஷ்ணர் இருக்கார், அவர் இவ்வளவு ஆபரணம் போட்டுன்னு இருக்கார், அந்த மாதிரி நீ எண்ணத்தை சொன்னேன்னா நான் கண்ணுக்கு தென்பட்டிருப்பேன். வேற திருடன் என்ன பண்ணா, நீ சொன்னது அப்படியே நான் நம்பிட்டான், நீங்க சொன்னத அப்படியே நம்பி அப்படியா அவ்வளவு நகை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஆர்வத்தோட வந்து என்ன பார்த்தான். அப்ப அவனுக்கு என்னது, நான் வந்து தென்பட்டேன். அதனால ஃபர்ஸ்ட் பேசிக் என்னன்னாக்கா, நம்ம வந்து ஃபெய்த் ஒன், கடவுள் இருக்காருன்னா அப்புறம் என்னது, பாக்கி என்னெல்லாம் படிக்கிறோமோ அந்த மாதிரி குவாலிட்டிஸ் பகவான் கிட்ட இருக்கு. அப்புறம் என்னது, பகவானுக்கு என்னெல்லாம் பண்ணா அவருக்கு பிடிக்கும், எஸ் அப்ப நான் அதெல்லாம் பண்ணணும், ஏன்னா அவர் சந்தோஷப்படுறார்.
அப்புறம் வந்து அவர் சொல்லியிருக்கார், கண்டிப்பா உனக்கு என்னுடைய இது இது உலகத்துக்கு கொண்டு போயேன்னு. அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். சோ அது அவர் சொல்றதுல எல்லாம் டோட்டல் நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பா நடக்கும். அவரை கண்ணுக்கு நேர நம்ம வந்து பார்க்கவும் முடியும், அவரிடத்தை பேச முடியும், எல்லாம் முடியும். ஆனா எவ்வளவு பேருக்கு அந்த மாதிரி நம்பிக்கை வரும்? ரொம்ப ரேர் தான். திருடனுக்கு வந்தது அவனுக்கு பகவான் இடம்லாம் தெரியாது, ஆனா அந்த மாதிரி ஒரு இதுல நிலையில வரதான். அது ஒரு ஸ்டோரி. இப்ப நான் ரீசெண்டா இப்ப அடிக்கடி வரப்பட்டதுதான். நான் நினைச்சேன் நீங்களும் படிச்சிருப்பீங்க அப்படின்னு. யாருமே படிக்கலையா அந்த ஸ்டோரி? அதெல்லாம் ரொம்ப காமன், வாட்ஸ்அப்ல எல்லாம் வரும் அந்த மாதிரி. எனவே அதெல்லாம் நிஜமா நடந்ததெல்லாம் கேட்க கூடாது. இந்த மாதிரி ஸ்டோரி விச் ஆக்சுவலி நம்மளோட என்னது பக்தியை வந்து இன்னும் என்னது உறுதிப்படுத்துறது. எஸ், பகவான் இடத்துல நம்பிக்கை வேணும். எஸ், இது வரைக்கும் அப்புறம் யார் படிக்கணும்? ஸ்ரீலட்சுமி மாதை படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. சில சமயம் அவன் கோதாவரி நதிக்கு நீராடச் சென்று நீராடி முடித்தவுடன் ஆற்றங்கரையில் ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து பிராணாயாமம் எனப்படும் சுவாச பயிற்சியின் மூலம் தனது மனதினை ஒருமுகப்படுத்தினான். இப்பயிற்சிகள் தானாகவே ஒருவனது மனதினை ஒரு குறிப்பிட்ட பொருளின் மீது நிலை பெற செய்வதற்குரியவை ஆகும். சுவாச பயிற்சிகள் மற்றும் பல்வேறு யோகாசனங்களின் பலன் இதுவே ஆகும். முன்னாளில் சாதாரண மனிதர்கள் கூட எவ்வாறு தங்கள் மனதினை இறைவனது சிந்தனையில் நிலை பெற செய்வது என்பதை நன்கறிந்திருந்தனர். அதனால் அந்த பிராமணனும் அதனையே செய்தான். அவன் பகவானின் உருவத்தை தனது மனதில் பதிய செய்தவுடன் அவன் தனது தியானத்தில் பகவானுக்கு விலையுயர்ந்த பட்டாடைகள், ஆபரணங்கள், மணிமகுடங்கள் போன்றவற்றை அணிவதாக கற்பனை செய்ய தொடங்கினான். பின்னர் அவன் கற்பனையிலேயே கோயிலை மிகவும் அருமையாக சுத்தம் செய்தான். சுத்தம் செய்து முடித்தவுடன் அவன் தன்னிடம் பல பொன் சொம்புகளும் வெள்ளி சொம்புகளும் இருப்பதை கற்பனை செய்து அவற்றை ஆற்றுக்கு எடுத்து சென்று அவற்றில் புனித நீரை ஊற்றி நிரப்பினான். அவன் கோதாவரி ஆற்றிலிருந்து மட்டுமல்லாது கங்கை, யமுனை, நர்மதை, காவேரி போன்ற நதிகளில் இருந்தும் கூட நீர் எடுத்து வந்தான். ஒரு வைஷ்ணவான் மந்திரங்களை ஓதுவதின் மூலம் இப்புண்ணிய நதிகளின் நீரை பெறுகிறான். இந்த பிராமணனோ மந்திரம் ஓதுவதற்கு பதிலாக தானே நேரடியாக அந்த நதிகளுக்கு சென்று பொன், வெள்ளி பாத்திரங்களில் நீர் எடுத்து வருவதாக கற்பனை செய்தான். பிறகு அவன் வழிபாட்டுக்குரிய மலர்கள், பழங்கள், வாசனை திரவியங்கள், சந்தனம் போன்றவற்றை சேகரித்தான். அவன் எல்லாவற்றையும் திருமூர்த்தத்தின் முன்பு சமர்ப்பித்தான். இந்த மலர்களும் நீரும் வாசனைய திரவியங்களும் திருமூர்த்தங்களின் திருப்திக்கேற்ற படைக்கப்பட்டன. பிறகு அவன் தீப ஒளி காண்பித்தான். இவ்வாறு வழிபடுவதற்குரிய ஒழுங்குமுறை வழிகள் அனைத்தையும் அவன் சரியாக செய்து முடித்தான். இவ்வாறு வழிபடுவதை தனது கடமையாக கொண்டு அதனை கற்பனையில் பல வருடங்கள் தொடர்ந்து அவன் செய்து வந்தான். ஒரு நாள் அப்பிராமணன் தனது கற்பனையில் பாலும் சர்க்கரையும் சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்து அதனை திருமூர்த்தத்திற்கு படைத்தான். எனினும் அதில் அவன் முழு திருப்தி அடையவில்லை. ஏனென்றால் சர்க்கரை பொங்கல் அப்போதுதான் தயாரிக்கப்பட்டு மிகவும் சூடாக இருந்தது. சர்க்கரை பொங்கலை சூடாக உண்ணக்கூடாது, அது ஆற ஆற அதன் சுவையும் அதிகரிக்கும். சர்க்கரை பொங்கல் அப்போதுதான் செய்யப்பட்டிருந்த பானையை அவன் தனது விரலை சுட்டுவிடும் என்று கருதவில்லை. இவன் இவ்வாறு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது வைகுண்டத்தில் லட்சுமி தேவியுடன் வீற்றிருந்து பகவான் நாராயணர் சிரிக்க தொடங்கினார். அவர் திடீரென்று சிரிப்பது கண்டு ஒன்றும் புரியாத அதிர்ஷ்ட தேவதைகள் அனைவரும் பகவான் நாராயணனிடம் அதன் காரணத்தை வினவினார். பகவான் அதற்கு பதில் கூறாது அப்பிராமணனை அங்கே அழைத்து வர சொன்னார். வைகுண்ட லோகத்திலிருந்து சென்ற புஷ்பக விமானம் பகவானின் முன்பு அந்த பிராமணனை அழைத்து வந்தது. பகவான் என்ன நடந்தது என்பதை முழுவதும் எடுத்துரைத்தார். அந்த பிராமணன் பகவான் மற்றும் லட்சுமி தேவிகளுடன் சேர்ந்து வைகுண்ட லோகத்தில் ஒரு நித்திய இடம்பெறும் பேறு பெற்றான். இது பகவான் அவரது உறைவிடத்தில் இருந்த போதிலும் எவ்வாறு எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகின்றது. பகவான் வைகுண்ட லோகத்தில் இருந்த போதிலும் அப்பிராமணன் அவரை தியானத்தில் வழிபட்ட பொழுது அவனது இதயத்திலும் வீற்றிருந்தார். இதிலிருந்து பகவானுக்கு தியானத்தில் கற்பனையாக அளிக்கப்படும் பொருள்கள் கூட அவரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதென்றும் அவை
ஒருவனுக்கு அவன் விரும்பிய பலனை பெறுவதற்கு உதவுகின்றன என்றும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. So faith is very important. Total constant in faith one. பகவான்கிட்ட நம்ம வந்து பண்றோம், பேரளவிலான்னு சொன்னாங்க செஞ்ச அந்த மாதிரி இல்லை. இல்லை, எஸ் பகவான் செய்யறோம், பகவானோட திருப்தினா எஸ் பகவான் திருப்தி படுறார், அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம பண்ணணும். சில சமயம் அவன் கோதாவரி இல்ல எங்க படிச்சோம் நம்ம இதெல்லாம் படிச்சோமே, செயல்களை சக்தியோடு கேட்டுக்கொண்டு மென்மையான செயல்களை தியானத்தில் ஒருவன் செய்ய அறிந்து கொண்டான். பிராமணன் ஏழையாக இருந்த காரணத்தால் தியானத்தின் மூலம் மிக ஆடம்பரமான பக்தி செயல்களை சிந்திக்கலாம் என்று தெரியும். இதில் படிச்ச தியானம் தான் எனக்கு நினைவே வர மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. கேன் சம்படி கைட் மீ? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சில சமயம் அதுல இருந்து படிக்கணும். 104ல என்ன மாதாஜி? 104ல சில சமயம். அதான் சில சமயம். ஓகே, சில சமயம். அப்ப என்ன எல்லாம் படிச்சா போலயும் இருக்கு, நம்ம இட்ஸ் நத்திங் நியூ இல்லையா, எல்லாம் கிளாஸா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் சொல்லி விடல. இதுல என்ன இருக்கு சொல்லி ஸ்டோரி மாதாஜி அதை நான் படிச்சு முடிச்சுட்டேன். அதான் இதுல இருந்து படிச்சீங்க இல்லையா அப்படின்னு. அதை நான் படிச்சு முடிச்சுட்டேன் மாதாஜி. சரி. அப்ப என்னது சில சமயம் அவரை வந்து கோதாவரி நதிக்கு நீராடு சென்று நீராடி முடித்தவுடன், அதெல்லாம் கற்பனை. கோதாவரி நதிக்கு போறார், ஆனா முடித்தவுடன் என்ன நினைக்கிறார், ஆற்றங்கரையில் ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்த பிராணாயாமம் எனப்படும் சுவாச பயிற்சி. பிராணாயாமம்னு தெரியும் இல்லையா, மூச்சு பயிற்சி. எவ்வளவு ரேச்சக் பூரக், ரேச்சக் பூரக்னா எவ்வளவு நேரம் அப்புறம் ஹோல்ட் பண்ண முடியும், அதுக்கப்புறம் ரேச்சக் அப்படின்னா இது பண்ணும், எக்ஸேல் பண்ணும். எக்ஸேல் பண்ணி எவ்வளவு நேரம் எக்ஸேல் மெதுவா பண்ணும். எவ்வளவு நம்ம வந்து 5 கவுண்ட் நம்ம மேல ஏத்தணும்னாக்கா 10 கவுண்ட்ஸ் கிழணும். இதெல்லாம் வந்து யோக பயிற்சி இல்லைன்னா அதெல்லாம் உண்டு. அப்பதான் அது அந்த மாதிரி கரெக்டா பண்ணும்போதுதான் அந்த யோக பயிற்சியால் அவங்க வந்து என்னெல்லாம் மிஸ்டிக் பவர்ஸ் பண்றாங்களோ அதெல்லாம் சித்திக்கும், இடம் வராது. சோ அந்த இதெல்லாம் கொஞ்சம் கடுமையான இதுதான். அந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறம் ஹோல்டும் பண்ணும். மூச்சை இழுத்துனா அப்புறம் மேல அதை ஹோல்ட் பண்ணணும். அதே போல கீழே விட்டப்புறம் ஹோல்டு அப்படின்னா அந்த காற்றே இருக்காது, உள்ள காற்றே இருக்காது. அப்படி நம்ம ஹோல்ட் பண்ணணும், திணறிடும் அப்படி. அந்த மாதிரி மூச்சு பயிற்சி பண்ணும்போது என்னது, சூரிய நாடி சந்திர நாடி சமமா இருக்கும், நமக்கு வியாதிகளே வராதான். வியாதிகள்னா என்னது, இந்த வாயில புண்ணு அதெல்லாம் என்னது சூட்டுனால வருது. அப்ப சூரிய நாடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு. அதே போல காஃபு கோல்டு அடிக்கடி வரவங்களுக்கு என்னது, அவங்களுக்கு வந்து சந்திர நாடி இப்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப அவங்களோட எல்லாம் சீரா இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த பிராணாயாம பயிற்சி பண்ணாலே சரியா போயிடும். அந்த பிராணாயாம பயிற்சி நம்ம ஜபத்திலேயே நம்ம வந்து கொண்டு வரலாம். ஜபம் பண்ணும் போதே நம்ம வந்து பண்ணலாம். ஒரு ஜபம் பண்ணும்போதும் அந்த நாமம் சொல்லும் போது அப்படி நல்லா மூச்சை இழுத்து எவ்வளவு டைம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் தியானம் பண்ணி பண்ணலாம். சோ இது வந்து என்னது, அவர் வந்து பிராணாயாமம் என்னப்படும் சுவாச பயிற்சி மூலம் தனது மனதினை ஒருமுகப்படுத்தினார். இப்பயிற்சிகள் தானாகவே ஒருவனது மனதினை ஒரு குறிப்பிட்ட பொருளின் மீது நிலை பெற செய்வதற்குரியவை ஆகும். ஆக்சுவலி தியானம்ங்கிறது தண்ணி போட்டு சுவாச என்னது ஒரு குறிப்பிட்ட பொருளின் மீது, நான் சொன்னேன் இல்லையா அந்த ஒரு யோகா இதுல வந்து ஜஸ்ட் சர்ப்பிங் சவுண்ட், ஒரு பேர்டு வந்து ஒரு என்னது ஒரு பட்சி வந்து ஒரு என்னது பேர்டு பட்சி என்ன சொல்ல பறவை ஒரு கிளியோ ஒரு குருவியோடு அது பறவையோட வந்து சத்தத்தை வந்து தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. பகவான் பேர்ல தியானம்லாம் அவங்க சொல்லல. சோ அது வந்து ஆன்மீகமா இருக்கல. ஓகே, சோ அவன் வந்து அந்த மாதிரி ஒருமுகப்படுத்தான். மெயினா என்னது, மனதை ஒருமுகப்படுத்தான். அப்ப ஏதோ ஒரு சத்தத்துல ஏதோ ஒரு பொருள்ல அந்த மாதிரி மனதை ஒருமுகப்படுத்தணும். இப்பயிற்சிகள் தானாகவே ஒரு மனதினை ஒரு குறிப்பிட்ட பொருளின் மீது நிலை பெற செய்வதற்குரியவை ஆகும். சுவாச பயிற்சிகள் மற்றும் பல்வேறு யோகாசனங்களின் பலன் இதுவே ஆகும். சோ சுவாச பயிற்சி அந்த மாதிரிதான் நல்லா இது பண்ணும்போது தியானம் அங்க இருக்கணும். நல்லா மூச்சு காற்று அப்படியே தியானம் பண்ணி அப்படி இவ்வளவு நேரம் ஹோல்ட் பண்ணேன், இப்ப நான் வந்து மூச்சை விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சை ஆனா டபுள் அந்த மாதிரி பண்ணலாம். எவ்வளவு நேரம் நம்ம வந்து ஏத்துக்கிறோமோ அது போல நம்ம இறக்கி விடும் போதும் அது வந்து எக்ஸேல் பண்ணும்போது டபுள் த டைம் எடுக்கணும் அது. சோ அந்த மாதிரி வந்து அது கொடுத்துருக்கு. அப்படி சுவாச பயிற்சி மற்றும் பல்வேறு யோகா மீது நிலைப்பெற செய்வதற்குரியவை ஆகும். சுவாச பயிற்சிகள் மற்றும் பல்வேறு யோகாசனங்களின் பலன் இதுவே ஆகும். யோகாசனமும் அந்த மாதிரி தான். சோ முன்னாளில் சாதாரண மனிதர்கள் கூட எவ்வாறு தங்கள் மனிதனை இறைவனது சிந்தனையின் நிலைப்பெற செய்வது என்பதை நன்கறிந்திருந்தனர். ஏன்னா அவங்க இதெல்லாம் தான் சாதாரண வாழ்க்கையை அவங்களோட வந்து இது யோகாசன பயிற்சி, யோகானா காலை தூக்கினே கை தூக்கினே மாத்திரம் இல்லை, இந்த மாதிரி மூச்சு பயிற்சி எல்லாமே அவங்க வந்து சாதாரணமே அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அது வந்து நிலைப்படை செய்வது என்று நன்கறிந்திருந்தனர். அதனால் அந்த அதனையே செய்தான். அவன் பகவானின் உருவத்தை தனது மனதில் பதிய செய்தவுடன் அவன் தனது தியானத்தில் பகவானுக்கு விலையுயர்ந்த மனசார எல்லாம் மனசால் பகவானை நினைத்தாச்சு.
ஆஹா நான் வந்து இப்ப பகவான் வந்தாச்சு, பகவானுக்கு எல்லாம் பட்டாடை உடுத்துறேன், கையில ஒரு பைசா கிடையாது. ஆனா மனதார வந்து அர்ச்சனை பண்றான், ஆபரணம் எல்லாம் போடுறான், இது துணி நல்ல காஸ்ட்லியான துணி எல்லாம் போடுறான். அந்த மாதிரி வந்து கற்பனை பண்ணி அவன் வந்து அவ்வளவு ஆனந்தப்பட்டு அந்த பகவானுக்கு வந்து தொண்டு புரியறான். நிலைபெற செய்வது அதனால் அந்த பிராமணனும் அதனையே செய்தான். அவன் பகவானின் உருவத்தை தனது மனதில் பதிய செய்தவுடன் அவன் தனது தியானத்தில் பகவானுக்கு விலையுயர்ந்த பட்டாடைகள், ஆபரணங்கள், மணிமகுடங்கள் போன்றவற்றை அணிவதாக கற்பனை செய்ய தொடங்கினான். நம்ம கிட்ட பணம் இருந்தோட்டு நம்ம அப்போ நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாம்னு நினைக்க கூடாது. பகவானுக்கு தெரியும் நம்ம கிட்ட என்ன இருக்கு, 100 ரூபாய் இருக்குன்னா கண்டிப்பா நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பகவானுக்கு பண்ணலாம். ஆனா அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அப்போ மனசால வந்து அவன் பண்ணணும்னு விருப்பப்பட்டு பண்றான். பின்னர் அவன் கற்பனையிலேயே கோவிலை மிகவும் அருமையாக சுத்தம் செய்தான். சுத்தம் செய்து முடித்தவுடன் அவன் தன்னிடம் பல பொன் சொம்புகள், வெள்ளி பாத்திரம் இதெல்லாம் இருக்குன்னு வெள்ளி சொம்புகள் இருப்பதாக கற்பனை செய்து அவற்றை ஆற்றுக்கு எடுத்து சென்று அவற்றில் புனித நீரை ஊற்றி நிரப்பினான். அவன் கோதாவரி ஆற்றில் இருந்து மட்டுமல்லாது கங்கை, யமுனை, நர்மதை, காவேரி போன்ற நதிகளில் இருந்தோ என கற்பனை தானே. எங்கேருந்து வேணா நான் அந்த கங்கைக்கு போனேன், யமுனைக்கு போனேன், கோதாவரி எல்லாம் கிடுகிடுன்னு போயாச்சு, கொண்டு வந்தாச்சு. நீரை எல்லாம் கொண்டு வந்து அபிஷேகம் பண்றானா, எடுத்து வந்தான். ஒரு வைஷ்ணவன் மந்திரங்களை ஓதுவதன் மூலம் இப்புண்ணிய நதிகளின் நீரை பெறுகிறான். இந்த பிராமணனோ மந்திரம் ஓதுவதற்கு பதிலாக தானே நேரடியாக, கற்பனை தானே, வந்து நம்ம இது குளிக்கும் போது அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவா. கங்கா கோதாவரிச்ச அது எல்லா இதுவும் சொல்லி நம்ம குளிக்கும் போது என்னன்னாக்கா அந்த புண்ணிய நதிகளோட எல்லாம் அந்த தண்ணி எல்லாம் நம்ம குழாயிலேருந்தே வந்து நம்ம வந்து குளிக்கிறப்போ அந்த இஃபெக்ட் வரும் அப்படின்னு அதுக்கு ஒரு ஸ்லோகமே இருக்கு. சோ அவன் என்ன பண்றான், அவனுக்கு ஸ்லோகம் எல்லாம் அவ்வளவு தெரியாது. ஆனா அவன் கற்பனை உலகத்துல அவன் போயே எடுத்துன்னு வரான். இந்த பிராமணனோ மந்திரம் ஓதுவதற்கு பதிலாக தானே நேரடியாக அந்த நதிகளுக்கு சென்று பொன் வெள்ளி பாத்திரங்களில் நீர் எடுத்து வருவதாக கற்பனை செய்தான். பிறகு அவன் வழிபாட்டிற்குரிய மலர்கள், பழங்கள், வாசனை திரவியங்கள், சந்தனம் போன்றவற்றை சேகரித்தான். அவனால் நிஜமா இதெல்லாம் பண்ண முடியுமா? முடியாது. ஆனா கற்பனை உலகத்துல அவன் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அவன் எல்லாவற்றையும் திருமூர்த்தத்தின் முன்பு சமர்ப்பித்தான். இந்த மலர்களும் நீரும் வாசனை திரவியங்களும் திருமூர்த்தங்களின் திருப்திக்கேற்ப படைக்கப்பட்டன. பகவானுக்கு திருப்தி ஆச்சா, நான் இதெல்லாம் பண்றேனே, பகவானுக்கு திருப்தி ஆச்சுன்னா அவனுக்கு எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஃபெய்த் இருக்கணும் பகவான் பேர்ல. அது நமக்கு வந்து அதுதான் இதுல வந்து நம்ம எடுத்துக்கணும். படைக்கப்பட்டன. பிறகு அவன் தீப ஒளி காண்பித்தான். எல்லாம் கற்பனையில தீப ஒளி காண்பித்தான். இவ்வாறு வழிபடுவதற்குரிய ஒழுங்குமுறை வழிகள் அனைத்தையும் அவன் சரியாக செய்து முடித்தான் கற்பனையில. அப்புறம் என்னாச்சு, இவ்வாறு வழிபடுவதை தனது கடமையாக கொண்டு அதனை கற்பனையில் பல வருடங்கள் தொடர்ந்து அவன் செய்து வந்தான். கண்ண முடியாச்சுன்னா இதெல்லாம் வருது, அவன் பண்றான் நல்லா பண்றாங்க. அவனால எங்கிட்ட இல்லையேன்னு சொல்லிட்டு அழுது நான் எல்லாம் இல்லாம நான் தான் மனக்கற்பனையால எல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு திருப்திப்பட்டு அந்த மாதிரி பண்றான். அதனை கற்பனை பல வருடங்கள் தொடர்ந்து அவன் செய்து வந்தான். ஒரு நாள் பிராமணன் தனது கற்பனையில் பாலும் சர்க்கரையும் சேர்த்த சர்க்கரை பொங்கல் செய்து அதனை திருமூர்த்தத்திற்கு படைத்தான். எனினும் அதில் அவன் முழு திருப்தி அடையவில்லை. படைக்கிறான், ஆனா வந்து ஒரு என்ன சந்துஷ்டி என்னது ஒரு திருப்தி வரலை. ஏனென்றால் இப்ப சர்க்கரை பொங்கல் அப்போதுதான் தயாரிக்கப்பட்டு மிகவும் சூடாக இருந்தது. அந்த நம்மளே சொல்லுவோம் இல்லையா, ஒரு பால் காய்ச்சி பகவானுக்கு முன்னாடி வச்சாலும் பதம் குடிக்கிற பதத்துல இருக்கும். சும்மா அப்படியே காய்ச்சினே அப்படியே வச்சுட்டோம்னாக்கா அது கடனேன்னு வைக்கிறாப்பதான். ஏன் பகவான் அதை குடிச்சுட்டு வாய் வெந்துடுத்துனா அந்த ஒரு எண்ணத்துல என்ன ஒரு குழந்தை ரூபத்துல நம்ம நினைச்சோம்னா அச்சோ அதை தொட்டாலே அது வந்து சுடும், அது எப்படி வாய் வச்சு குடிக்கும். அப்ப நமக்கு அந்த பதம் பார்த்து பகவானுக்கு வந்து எல்லாமே செய்யணும். சோ சர்க்கரை பொங்கலை சூடாக உண்ணக்கூடாது. அது ஆறாதான் அது சுவை அதிகரிக்கும். அது என்னது ஸ்வீட்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். சர்க்கரை பொங்கல் அப்போதுதான் செய்யப்பட்டிருந்த பானையை அவன் தனது விரலை சுட்டுவிடும் என்று கருதவில்லை. அதுக்கப்புறம் இதுல எழுதலை. ஆனா ஒரு அப்படி கற்பனையிலேயே அவன் வந்து கை விடுறான், அந்த கை வெந்துடுத்து. சொல்லிட்டு இப்படி பார்த்தா கை வெந்து கிடக்கு. எல்லாம் கற்பனையில தான். ஆனா இவ்வளவு ஒரு ஃபேக்சுவலா அவன் வந்து எண்ணி பார்க்கறான் அப்படின்னு தெரியும். இவன் இவ்வாறு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது வைகுண்டத்தில் லட்சுமி தேவியுடன் வீட்டிலிருந்த பகவான் நாராயணன் சிரிக்க தொடங்கினார். அவருக்குதான் எல்லாம் தெரியுமா, யாரை என்னெல்லாம் பண்றோம், கற்பனையால பண்றோமா நிஜமா பண்றோம். கற்பனையால பண்றான்னு நம்மளால இயலவில்லை. நிஜமாவே பண்றதுக்கு அவனுக்கு போதிய வசதி கிடையாது. அதனால கற்பனையால பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்றதுக்கு நினைக்கிறான். அப்ப அவர் சிரிக்கிறார். எனக்கு ஆஃபர் பண்ணதுக்கு அவன் என்னெல்லாம் பண்றான், அவன் உடம்பால முடியலைனாலும் பண வசதி இல்லைனாலும் அவன் கற்பனையில எனக்கு வந்து ஆஃபர் பண்றதுக்கு எல்லாம் என்றானே அப்படின்னு சொல்லி சிரிச்சு அவர் திடீரென்று சிரிப்பதை கண்டு ஒன்றும் புரியாத அதிர்ஷ்ட தேவதைகள் அனைவரும் பகவான் நாராயணிடம் அந்த காரணத்தை வினவினார். என்ன சடன சிரிக்கிறீங்க அப்படின்னு. பகவான் அதுக்கு பதில் கூறாது என்ன சொன்னார், அப்புறம் அவனை நீங்க அழைத்து வர சொன்னார்.
போரும் போரும் இனிமே அந்த பிராமணன் வந்து கஷ்டப்படுத்த வேண்டாம், என்னுடைய உலகத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வைகுண்ட லோகத்திலிருந்து சென்ற புஷ்பக விமானம் பகவானின் முன்பு அந்த பிராமணனை அழைத்து வந்தது. பகவான் என்ன நடந்தது என்பதை முழுவதும் எடுத்துரைத்தார். அப்புறம் எல்லாம் சொல்றார், இந்த மாதிரி அவன் வந்து மனக்கற்பனையால் என்ன பண்ணிட்டு இருந்தான், எனக்கு தேவேதியம் பிரசாதம் வந்து வைக்கும் போது கூட அது ரொம்ப சூடா இருக்குன்னு கையை விட்டுட்டான், கை விட்டோன்னு அவன் கையை வெந்து போயிடுத்து, அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடுத்து அப்படின்னு. அந்த பிராமணன் பகவான் மற்றும் லட்சுமி தேவர்களுடன் சேர்ந்து வைகுண்ட லோகத்திற்கு ஒரு நித்திய இடம் பெரும் பேரு பெற்றான். சோ அவன் எப்படி மனக்கற்பனையால பண்ணாலும் அவனுக்கு கிடைக்கும். அப்ப நம்மளும் இனிமேல இருந்து சும்மா யார் உட்காந்து சமைச்சிருந்து பகவானுக்கு கொடுத்து எல்லாம் யார் பண்ணுவாங்க, அவன் பாடு கண்ணை மூடினேன்னா எல்லா நதிகளுக்கு போனேன்னா நீரை கொண்டு வந்தேன்னா அபிஷேகம் பண்ணேன், அந்த மாதிரி எல்லாம் பகவானுக்கு தெரியும் நம்மளால முடியும், எவ்வளவு முடியுமோ அது பண்ண. அதுக்கு நீ தங்க கவச்சம் எல்லாம் பண்றதுக்கு உனக்கு அந்த மாதிரி நான் கொடுப்பேனே கொடுக்கல, அப்போ உன்னால எது முடியுமோ இப்ப கொடுக்கறாளே 1900 ரூபாய், இட்ஸ் நாட் லெஸ் அட் ஆல். நீங்க எல்லாம் கொடுக்கறது நிஜமா ஒருக்காவும் நீங்க கொடுக்கும்போது அப்படியே நான் வந்து பிரமிச்சு போயிடு. அந்த இது நான் என்னண்டி பிரபுஜியர் போட்டேன், எனக்கு கேட்டீங்களா எனக்கு தெரியாது, கேட்டு பாருங்க. அவர் அப்பவும் அன்னைக்கும் அதை சொன்னார். நீங்க லீலாவதி மாதாஜி கொடுத்த அன்னைக்குதான் நினைச்சுட்டேன். அவர் எப்பவுமே மனசார அதெல்லாம் நினைச்சு பாக்குறேன், இன்னும் நிறைய வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அது கோவில் இல்லையா, கோவில் யாருக்கு வேண்டி பண்றா, எல்லாம் நமக்கு வேண்டிதான். அப்புறம் என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா, இது இப்போ வேற ஒரு ஸ்கீம் மாதிரி. இப்போ அப்பப்போ இப்ப நீங்க கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் பாமினி மாதாஜி கொடுத்தாங்க, அப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் பத்மா மாதா, அப்புறம் ஸ்ரீகள், யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. சோ அது வந்து அந்த மாதிரி நிறைய பேர் கொடுக்குறாங்க. வேற ஒன்னும் பாமினி மாதாஜிக்கு கால் வந்தது, நான் அந்த இமிடியேட்டா நான் கன்ஃபார்ம் பண்ணேன் அந்த கால் நம்ம ஜென்யூனா அப்படின்னு. அப்புறம் அதை கன்ஃபார்ம் பண்ணி எஸ் நம்ம டெம்பிள்ல இருந்தா கால் வந்திருக்கு, இன்னும் உங்க 2 பேரோட வீட்டுல உள்ள நம்பர்களோட பேரெல்லாம் கொடுங்க, அவங்க பேர்லயே அர்ச்சனை பண்றோம்னு சம்திங் அவங்க கொடுத்துருக்காங்க. சோ என்னன்னா, நமக்கு யார் அந்த மாதிரி கால் பண்றாங்கன்னு we have to first enquire. சோ அந்த மாதிரி யாருக்காவது அந்த மாதிரி காலோ மெசேஜோ வந்ததுன்னா கைண்ட்லி கன்ஃபார்ம் ஃப்ரம் மீ. நான் டெம்பிள் அந்த தேவிகா மாதாஜிட்ட கன்ஃபார்ம் பண்ணி, அப்போ அந்த மாதாஜி சொன்னா எங்கிட்டயும் சேவ்டா தான் இருக்கு, அது வந்து நம்பர் சேவ்டா இருக்கு, எஸ் மாதாஜி இது ஜென்யூன் நம்பர் தான், பேர் என்ன எங்களை சொல்லல, அவங்களும் பேர் என்கிட்ட சொல்லல, இது ஜென்யூன் நம்பர் தான் மாதாஜி, கோ ஹெட், அவங்க என்ன கேட்கறாங்களோ கொடுக்கலாம் அப்படின்னு. ஒண்ணும் இல்ல, 2 நம்பரோட 2 பேரோட உங்க வீட்டுல உள்ள 2 ஆளோட பேர் கொடுங்க, அவங்க பேர்லயே அர்ச்சனை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது சேரிட்டி கொடுத்துனே ஏதோ அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டுக்கோ ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்க, ஒன்னுல படம் அனுப்புவாங்க. எனக்கு கூட இன்னைக்கு ஒரு போஸ்டல் வந்திருக்கு மாதாஜி, அதுல இது கிருஷ்ணராதே போட்டோவோட பிரசாதம் அந்த ரிசிப்ட் வந்துச்சு மாதாஜி இன்னைக்கு. நீங்க அப்பா அனுப்பினாலே அதோட இது வந்திருக்கும். ஆமாங்க மாதாஜி. இல்ல அது அந்த மாதிரி வந்தா ஓகே, பட் ஏதோ ஒரு கேக்குறாங்கன்னா then you have to be careful. அவங்க யாரோ கால் பண்ணாங்க, யாரு தெரியாது, வேற என்ன கேக்குறாங்கன்னா then you be little careful. என்னன்னா மெசேஜ் பண்ணாங்க மாதாஜி, மெசேஜ்ல வந்திருந்தது, நீங்க அனுப்பி இந்த மாதிரி நீங்க இது பண்ணிருக்கீங்க அப்படின்னு எனக்கு மெசேஜா வந்துச்சு மாதாஜி. இல்ல திரும்பி ஏதோ கேக்குறாங்கன்னா then you have to be careful. இன்னும் திரும்பி என்ன விவரம் கேக்குறாங்களே இவங்க, இந்த நிஜமான ஆளினா நம்ம இப்ப எல்லாமே ஆன்லைன் ஜிபே எல்லாம் வந்தோடனே டக்குன்னு நம்ம இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா, நிறைய மெசேஜஸ் எல்லாம் பாக்கலாம், அப்படியே போயிடும். சோ we have to see, இஸ்கான்ல யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, பட் நம்ம இஸ்கான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அது நம்ம இதுக்கே போட்டோம் அப்படின்னு நினைச்சனாவது நம்ம வந்து கேட்டு கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம வந்து கொடுக்கலாம். சோ என்ன சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி வந்து அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து குரூப் பண்ணி அனுப்புங்க, இப்போ தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இவ்வளவு ஒரு அமௌண்ட், அப்படி எல்லாருமே நம்ம போடுறோம், எல்லாமே இப்ப மாசம் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. லீலாவதி மாதாஜி கொடுத்துன்னு தான் இருந்தாங்க அப்பெல்லாம். அந்த மாதிரி இப்ப எல்லாருமே சரி அவங்க கொடுக்க, அப்ப நானும் கொடுக்கறேன், எல்லாம் இப்ப 5 பேர் 6 பேர் இருக்கும், எல்லாருமே வந்து மாசம் இவ்வளவு அமௌண்ட், சரி மாசம் அந்த மாதாஜி கூட 1 வருஷத்துக்கு இல்ல 6 மாசத்துக்கு இவ்வளவு பேர், இட் வில் பி லம்சம் அமௌண்ட் நம்ம கொடுக்கலாம். அவர் ஏதோ ஒரு பில் கட்டுறதுக்கு அந்த ஒரு அமௌண்ட் போயிடும் இல்லையா. அவர் வந்து நிறைய காலேஜ் எல்லாம் கட்டுறாரு, எல்லாம் கட்டிட்டே இருக்காரு, எல்லாம் பண்ணிட்டே இருக்காரு. ஏன்னா இந்த ஒரு இனிஷியல் ஸ்டேஜ்ல இதெல்லாம் தான் செலவு இருக்கும், அதை கட்டணும் இதை கட்டணும், அப்புறம் என்ன கட்டிண்டே போறதுக்கு எங்க இடம் இருக்கு, இவ்வளவுதான் இடம், லேண்ட்ல எவ்வளவு இடம் இருக்கோ அவ்வளவுதான் பில்டிங் கட்ட முடியும். அதுக்கப்புறம் என்னது தென் இது இருக்காது, என்னது செலவு இருக்காதுன்னு சொல்ல முடியாது. பூக்கள் வாங்கணும், அங்க இருக்கிற ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, வாட்ச்மேன் இருப்பாங்க, அவங்களுக்கு சேலரி கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டி இருக்கும், அது செலவு இருந்துட்டே இருக்கும். இருந்தாலும் இப்ப என்னன்னா மெயின் செலவு. சோ அதுக்கு வந்து அவர் வந்து அந்த மாதிரி ஏதோ ஐடியா எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் இந்த நாம ஜபம், அது நம்ம நீங்க உங்களோட எல்லாம் கொடுத்தேனே, சோ நம்ம கிளாஸோட தான் ஃபர்ஸ்ட் போயிருக்கு ரெக்கார்டு. சோ அங்க எல்லாரும் இன்னுமே கேட்டு எழுதி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிளாஸோட முதல்ல, ஏன்னா எங்கிட்ட வந்து டீட்டெயில்ஸ் இருந்ததுனால வெறும் உங்களோட ஜபம் மாத்திரம் எடுத்துனேன், பாக்கி எல்லா டீட்டெயிலும் எங்கிட்ட இருந்தது, அட்ரஸ் எல்லாம் எங்கிட்ட இருந்தது. அப்போ குவிக்கா முடிஞ்சு கொடுத்தேன், என்னோட ரெக்கார்ட் எல்லாம் பர்ஃபெக்டா வச்சு முடியேன் நான். இன்னைக்கு 2021, ஆமா
கிட்ஸ் கிளாஸோட ஃபர்ஸ்ட் ஜூன்ல கிட்ஸ் கிளாஸ் எடுத்தேன். அந்த அட்டெண்டன்ஸ் இன்னைக்கு இருக்கு என்கிட்ட. கம்ப்யூட்டர் தானே, அது பாட்டுக்கு அதுல இருந்துட்டு போறதுன்னு சொல்லிட்டு நான் இதான் இப்ப நம்ம கிளாஸ் நடக்கிறது. இப்ப நம்ம 4 பேர் 5 பேர் இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரெசென்ட்ல நான் போடுறது இல்லை. முன்னாடி எப்பாவது போடுவேன். பட் எஸ் ஐ எம் மெயின்டைனிங். நான் வந்து இந்த கிளாஸ்லாம் முடிஞ்சு கம்ப்யூட்டர் மூடுறதுக்கு முன்னாடி அதுல PA எல்லாம் போட்டு தான் மூடுவேன் நான். ஸோ தட் இஸ் ஹவு ரெக்கார்ட் ஹஸ் டு பி கெப்ட் அப்படி. ஸோ என்னன்னா அவர் அந்த மாதிரி ஒரு விருப்பப்படுறார். பார்க்கலாம், அது இன்னும் டீட்டெயில் வரலை. வந்ததுன்னா தென் வி வில் ஒர்க் ஆன் இட். நம்ம எல்லாருமா சேர்ந்துட்டு மாசம் மாசம் ரொம்ப பெரிய அமௌண்ட் இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னா SIP மாதிரி. SIPல தெரியும் இல்லையா, எல்லாரும் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட். எங்கிட்ட இன்னைக்கு பணம் வந்தது நிறைய கொடுத்தேன், அப்புறம் ஒரு 2 வருஷத்துக்கு நான் கொடுக்கவே இல்லைன்னா எங்கிட்ட பணம் இல்லை. அந்த மாதிரி இல்லாம என்னது சிறு துளி பெருவெள்ளம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி டப் டப் டப். நம்ம இவ்வளவு செலவு இருக்கு அதுல ஏதோ கொஞ்சம் எடுத்து வச்சுட்டோம், இவ்வளவு செலவு இருக்கு அதுல இருந்து எடுத்து வச்சுட்டோம். ஒரு மாசம் அது மாதிரி எடுத்து வச்சுட்டோம்னா என்னது, நம்மளோட தான தர்மம் நடந்துட்டே இருக்கும், நம்ம செலவும் நடந்துட்டே இருக்கும். ஆனா நமக்கு பிஞ்சும் ஆகாது. ஐ ரிமெம்பர் எனக்கு வேலைக்கு போற கஷ்டப்படுற காலத்துல எல்லாம் வேலைக்கு போகும்போது இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க அப்பெல்லாம் இல்லையா, ரொம்ப கம்மி தான். 600 ரூபாய் ஃபர்ஸ்ட் இது இன்க்ரிமெண்ட். ரொம்ப சம்பளம் எல்லாம் சொன்ன சிரிப்பு வரும். ஏன்னா இந்த காலத்து வேலைக்காரர்களுக்கே அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனா பாவம் இப்ப விலைவாசி அந்த மாதிரி இருக்கு. ஆனா சொல்லுவேன் அவங்ககிட்ட, அவன் ரொம்ப கம்மி அமௌண்ட்ல எல்லாம் எங்கேயோ போயிட்டு வேலைக்கு போயிட்டு அவ்வளவு 12 ஹவர்ஸ் வெளியில இருந்து வந்து திரும்பி வீட்டுல வந்து டியூஷன் எடுத்து எல்லாம் பண்ணுவேன். பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம் அந்த அப்பெல்லாம் அப்படின்னு. 600 ரூபாய் வந்து நான் என்ன பண்ணேன்னா, இன்க்ரிமெண்ட் வந்தது, அடுத்த மாசம் ஜாஸ்தி வந்தது. நான் என்ன பண்ணேன், 2 பசங்க பேர்ல இது RD போட்டுட்டேன். 300 ரூபாய்ல RD ஒரு பேங்க்ல ஆரம்பிச்சிட்டேன். அப்பெல்லாம் பேங்க் தானே நமக்கு தெரியும், வேற என்ன தெரியும். அப்பெல்லாம் SIP எல்லாம் இருக்கலன்னு நினைக்கிறேன். இல்ல எனக்கு அவ்வளவு தெரியாது. ஐ வாஸ் இன் 30s தான், லெஸ் தென் 30s. சோ இது 2 பசங்க பேர்ல அந்த மாதிரி போட்டேன். என்ன நினைக்கிறோம், போன மாசம் வரைக்கும் உன்னாலும் மேனேஜ் பண்ண முடியல, கஷ்டம் தான். இந்த மாசம் அந்த கஷ்டம் தான். எஸ், உனக்கு இன்க்ரிமெண்ட் வந்து நினைச்சுக்காது. ஆனா இது பாட்டுக்கு அது போயிட்டே இருக்கட்டும், அந்த என்னது RDல போயிட்டே இருக்கட்டும். அப்புறம் என்ன ஆகும், அது ஒரு வருஷம் அனுப்புறம் ஆஹா இது இவ்வளவு அமௌண்ட் எங்கேயிருந்து கிடைச்சதுன்னு நமக்கே தோணும். சரி, எப்பவுமே நம்ம வாழ்க்கையிலேயே அந்த மாதிரி தான். ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா கிடைச்சுன்னா தம்பட் என்னது ஆர்ப்பாட்டம் பண்ணி அதெல்லாம் செலவு பண்ணி அந்த மாதிரி பண்ணாம செலவு பண்ணதான் வேணும். இவ்வளவு சம்பாதிக்கிறோம் யார் பண்ணி. அவர் நம்ம போய் சேர்ந்தப்பறம் நம்ம பசங்க எல்லாம் அதுக்கெல்லாம் துச்சமா தான் அதுல சண்டையும் போடுவாங்க. பட் நம்ம சிஸ்டமேட்டிக்கா நம்ம அதனால இப்ப SIP எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இதுல பிரபுஜி சொன்னார். அது நம்ம வந்து எப்போ அந்த மெசேஜ் வருதோ we will discuss on that. ஓகே, அப்ப என்னது இதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டோமே. பிராமணன் எங்க அழைத்து வர சொன்னார். அவர் வந்து பகவான் என்ன நடந்தது என்பதை முழுவதும் எடுத்துரைத்தார். அந்த பிராமணன் பகவான் மற்றும் லட்சுமி தேவர்களுடன் சேர்ந்து வைகுண்ட லோகத்தில் ஒரு நித்திய இடம் பெற்று பெரும் பேரு பெற்றான். சோ இது என்னது, இது பகவான் அவரது உறைவிடத்தில் இருந்த போதிலும் எவ்வாறு எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகின்றது. பகவான் அங்கதான் இருக்கார். ஆனா எல்லாரோட இதயத்திலையும் நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோம், என்னெல்லாம் செய்யறோம், ஒரு என்ன எறும்புல இருந்து ஆணை வரைக்கும் எல்லாரோட பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், என்னெல்லாம் திங்க் பண்றோம் எல்லாம் அவருக்கு தெரியும். அவரையெல்லாம் ஏமாத்த முடியாது. இது பகவான் அவரது உறைவிடத்தில் இருந்த போதிலும் எவ்வாறு எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகிறது. பகவான் வைகுண்ட லோகத்தில் இருந்த போதிலும் அப்பிராமணன் அவரை தியானத்தில் வழிபட்ட பொழுது அவனது இதயத்தினுள் விட்டிருந்தார். பகவானை நினைத்தா போறோம், இமிடியேட்டா நம்ம வந்து அவரை கேப்சர் பண்ணோம்னா இது பகவானை நினைத்தா போறோம், அந்த அந்த இழுப்புல அவர் வந்துடுவார். அவரை நினைச்சா நம்ம we are caught him. பகவானை கேட்ச் பண்ணியாச்சு, ஒண்ணு விடுறதா இல்ல. நம்ம அந்த சோராஷ்டகம் படிச்சோமே அந்த மாதிரி இன்னும் விடுறதா இல்ல. என்னுடைய என்னது மனசுங்கிற சிறைசால உன்னை வந்து இருக்க கட்டி பிடிச்சேன், எனக்கு கட்டி வச்சுட்டேன், நீ மகாதேவிடன் உன்னை வந்து அந்த சிறைசால தான் மாட்டோம் இதுவே நான் விடுதலையே கொடுக்க மாட்டேன். மனசுல இருக்கிற அந்த இதயத்துல வந்து அவனை பூட்டி வச்சிருக்கேன். அது நல்லா இருக்கும். சிவராஷ்டகம் நீங்க அடிக்கடி அதை படிக்கலாம், நல்லா இருக்கும். பிராமணன் அவரை தியானத்தில் வழிபட்ட பொழுது அவனது இதயத்தில் விட்டிருந்தார். இதிலிருந்து பகவானுக்கு தியானத்தில் கற்பனையாக அளிக்கப்படும் பொருள்கள் கூட அவரால் படுகிறதென்றும் கொள்ளப்படுகின்றதென்றும். அப்படின்னா என்ன அர்த்தம், பகவான் பிகம்ஸ் ஹாப்பி வித் தட் ஆல்சோ. என்னை நினைங்க சொன்னா அவ்வளவுதான் சொல்றாரு, என்னை நினைங்க, உங்களால் முடிஞ்சது கொடுங்க, தண்ணினா தண்ணி, பால்னா பால், ஏதோ உங்களால் முடியறது கொடுங்க. அது என்ன நினைத்தா கூடி போறோம், நினைச்சு எவ்வளவு உங்களால் முடியுமோ அதுக்கேற்ப நான் வந்து உங்களுக்கு வந்து பலன் கொடுப்பேன், அதுவும் சொல்லியிருக்காரு. அவை ஒருவனுக்கு அவன் விரும்பிய பலனை பெறுவதற்கு உதவுகின்றன என்றும் நாம் அறிந்து கொள்ளலாம். இதெல்லாம் தான் நம்மளை வந்து முன்னுக்கு கொண்டு போறது. மாதாஜி தேங்க்ஸ், திரும்பி மாதாஜி போட்டாங்க. இப்ப பார்த்தேன் நான் அந்த இது, நான் ஜஸ்ட் ஷேர். மணி எவ்வளவு, 8:30 மணி எடுத்ததுக்குள்ள டைம் எடுத்து டவுன்லோட் பண்ணிட்டேன்.
7 இது இருக்கு, பேஜ் இருக்கு. ஷேர். எஸ், யார் படிக்கணும்? பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உன்னத தொண்டு பல்வேறு கோணங்கள். தொண்டு மனப்பான்மை. கர்மிகளின் கருத்தின்படி கர்ம விளைவுகளை செயல்படுத்துவதே தொண்டு மனப்பான்மை ஆம். ஆனால் ரூபகோஸ்வாமி போன்ற வைணவ ஆச்சாரியர்களோ தொண்டு மனப்பான்மை என்பது பகவானுக்கு செய்யும் தொண்டுகள் சிலவற்றில் நித்தியமாக ஈடுபட்டிருத்தல் என்று கூறுகின்றனர். ஸ்கந்த புராணத்தில் வைதீக சடங்குகள் 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களில் பற்றுடையவர்களே பக்தர்களாக கருதப்படுகின்றனர் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்பக்தர்கள் உண்மையிலேயே தொண்டில் நேரடியாக ஈடுபடும் பொழுது அவர்கள் பாகவதர்கள், அதாவது தூய பக்தர்களாக இருத்தல் வேண்டும். பலன் தரும் செயல்கள் அல்லது 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களுக்குரிய சுதர்மங்களில் ஈடுபட்டிருப்போர் உண்மையில் தூய பக்தர்கள் ஆக மாட்டார்கள். ஆயினும் அவர்கள் தங்கள் கர்ம பலன்களை பகவானுக்கு செலுத்துகின்ற காரணத்தால் பக்தர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். ஆனால் ஒருவன் இது போன்ற ஆசைகள் இன்றி இறைவன் மீதுள்ள அன்பின் காரணமாக தானாகவே செயல்பட்டான் எனில் அவனை தூய பக்தனாக கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகிற்கு வந்திருக்கும் ஆத்மாக்கள் அனைவரும் பெரும்பாலும் ஜட இயற்கையினை ஆள வேண்டும் என்னும் ஆசை உடையவர்களே ஆவர். வர்ணாசிரம முறையும் அதற்குரிய குறிப்பிட்ட கடமைகளும் புலனுகர்ச்சியின் பொருட்டு ஓர் பந்தப்பட்ட ஆத்மா உலகினை அனுபவித்து மகிழவும் அதே சமயம் அவன் படிப்படியாக ஆன்மீக உணர்விற்கு உயர்வு பெறவும் வேண்டும் என்னும் நோக்கில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. வர்ணம் மற்றும் ஆசிரமத்திற்குரிய குறிப்பிட்ட கடமைகளின் கீழ் கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் பக்தி தொண்டுக்கான பல செயல்கள் இருக்கின்றன. இல்லறவாசிகளான பக்தர்கள் வேத சடங்குகளையும் பக்தி தொண்டுக்கான குறிப்பிட்ட செயல்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். ஏனென்றால் இவை இரண்டும் கிருஷ்ணரின் திருப்திக்கு உரியவையே ஆகும். இல்லறவாசிகளான பக்தர்கள் சில வேத சடங்குகளை செய்யும் பொழுது அவர்கள் அவற்றை திருப்திக்காகவே செய்கின்றனர். நாம் முன்பே முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் பக்தி தொண்டால் கருதப்படுகின்றது என்று கூறியிருக்கின்றோம். ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கு தகுதியுடைய ஒருவனை பற்றி விளக்குகிறார். அவர் புதிய பக்தர்களும் முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் சிறிது வளர்ச்சி பெற்றவர்களும் அவர்களது பக்தியின் அளவிற்கேற்ப புலனுகர்ச்சி செயல்களில் ஆர்வமற்றவர்களாக இருக்கின்றனர் என்று கூறுகிறார். ஆனால் அவர்கள் புலனுகர்ச்சி செயல்களிடத்து இன்னும் சிறிது கவர்ச்சி உடையவர்களாக இருந்தார்கள் எனில் அச்செயல்களின் பலன்கள் கிருஷ்ணருக்கு செலுத்தப்பட வேண்டும். இதுவும் கூட பகவானுக்கு செய்யப்படும் தொண்டு என்றே கூறப்படும். இதில் பகவான் எஜமானராக இருக்கின்றார், தொண்டன் அடிமையாக இருக்கின்றான். நாரதீய புராணத்தில் இத்தொண்டு மனப்பான்மை எங்கனம் உயர்வானது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் தனது மனம், வாக்கு, காயத்தினால் பகவானின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பவன் அல்லது பகவானின் பக்தி தொண்டில் நேரடியாக ஈடுபடவில்லை என்றாலும் அவ்வாறு செய்ய விரும்புகின்றவன் கூட விடுதலை பெற்றவனாகவே கருதப்படுகிறான் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. எஸ். சோ எப்படி உன்னத தொண்டுனா அப்ப எப்படி பண்ணணும்? உன்னத தொண்டு இப்ப பல்வேறு கோணங்கள் பார்க்கலாம். இப்ப எல்லாரும் பண்றீங்களே, எல்லாரும் அட்மின் ஒர்க்கு அந்த மாதிரி. இப்போ இதுல லீலாவதி மாதாஜி மாதிரி இருக்கிறவங்களுக்கு டீச்சிங்கும் முடியாது. ஏன்னா அவங்க தொழிலே அந்த மாதிரி டீச்சிங், இங்க டைமே கிடையாது. கிளாஸ் அட்டன் பண்ணனாலே இப்பதான் வந்தேன் அப்படின்னாங்க. சோ கஷ்டம்தான். இப்ப அவங்களால அட்மின் ஒர்க்கோ டீச்சிங் ஒர்க்கோ நம்ம ஒன்னும் எதிர்பார்க்க முடியாது. இல்ல வேற ஏதாவது இது பேக் ஆஃபீஸ் ஒர்க் எல்லாம் முடியாது, டைம் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? பணமால கொடுக்கலாம், உங்களால எவ்வளவு முடியறதோ கொடுக்கலாம். சோ ஏதோ ஒரு விதத்துல நம்ம இல்லை அதுவும் முடியாது. சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். அப்ப நம்ம போய் பிசிக்கலா தொண்டு புரியலாம். அங்க போய் நம்ம பக்கத்துலயே இருந்ததுனாக்கா போய் நம்ம கிளீன் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் கூட காய்கறி கட் பண்ணி இது என்னது பிரசாதம் பண்றதுக்கெல்லாம் உதவி பண்ணி அந்த மாதிரி பண்ணலாம். நமக்கு அதுவும் இல்லை, பக்கமும் இல்லை, ஒன்னும் இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்துல நம்ம இது நம்ம பகவானுக்கு தொண்டு புரியறது எப்படி? பல்வேறு கோணங்கள் இருக்கு. தொண்டு மனப்பான்மை இருக்கணும். மெயினா என்னன்னாக்கா டேக்கிங் சம்திங். நம்ம இஸ்கான் மங்களூர்ல நம்ம இவ்வளவு எடுத்துக்கிறோம்னா பகவானுக்கு அப்ப நம்ம திருப்பி என்ன கொடுக்கணும்?
அதுதான் நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு கை எடுத்துட்டே இருக்குன்னா அது டிராபிக் ஹஸ் டு பி ஒன் கோ அண்ட் கம் தானே, ரெண்டுமே இருக்கணுமே. சோ அந்த தொண்டு மனப்பான்மை ஃபர்ஸ்ட் வேணும். அதை எடுத்தோம்னா நமக்கே தெரிய வரும், நம்ம கண்ணுக்கு புலப்படும் நம்ம என்னெல்லாம் எப்படி திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு. சோ கர்மிகள் அப்படின்னா என்னது? கர்மினா என்னது? யாரு வந்து கர்மா பண்றாங்களோ, யாரு வேலை பண்றாங்களோ அவங்க. ஆனா என்னது அது பண்றாங்க, ஆனா எது பலன் நோக்கி எனக்கு ஏதோ ஒரு பிரயோஜனம் வரணும் அதனால அவங்க வந்து பண்றாங்க. அவங்களெல்லாம் என்ன சொல்லணும்? கர்மி. கர்மிகளின் கருத்துப்படி கர்ம விளைவுகளை செயல்படுத்துவதே தொண்டு மனப்பான்மையா. தொண்டு மனப்பான்மை எப்படி? இதனால எனக்கு என்ன கிடைக்கும் அதை நினைச்சுன்னு கொடுத்தாதான் அதுதான் எனக்கு வந்து சரியா இருக்கும். அதுதான் வந்து என்னது? கர்மம். அது கர்மம்னா என்னது? வேலை செய்யறது அப்படின்னு. கர்ம விளைவுகளை செயல்படுத்துவதே தொண்டு மனப்பான்மையாகும். ஆனால் ரூபகோஸ்வாமி போன்ற வைணவ ஆச்சாரியர்களோ தொண்டு மனப்பான்மை என்பது பகவானுக்கு செய்யும் தொண்டுகள் சிலவற்றில் நித்தியமாக ஈடுபட்டிருத்தல் என்று கூறுகின்றனர். பகவானுக்கு வேண்டி நம்ம செய்யறோம், அதுல எதிர்பார்க்க முடியுமா? கூடாது. அதுக்கு உனக்கு அதிகாரமே இல்லைன்னு பகவான் சொல்லிட்டாரு. எனக்கு பண்ணு நீ, ஆனா நீ அதனால என்ன கிடைக்கும் மாத்திரம் கேட்காது. என்ன கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கலாம், அது மை டிபார்ட்மெண்ட். நீ அதை பத்தி சிந்தனையே பண்ண. கொடுப்பேன், கண்டிப்பா கொடுப்பேன். நீ எவ்வளவு பண்றியோ அவ்வளவு வந்து ரெசிப்ரோகேட் பண்ணுவேன். அந்த மாதிரி அவர் சொன்ன வேர்ட்ஸ்ல நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபெய்த் இருக்கணும். அந்த ஃபெய்த் இருந்தா நம்ம வந்து கண்மூடியா நம்ம வந்து பகவானை நம்பி எல்லாம் பண்ணலாம். அவர் அந்த மாதிரி அஷூரன்ஸ் கொடுத்தார். சத்தியம் தே அந்த மாதிரி எல்லாம் கூட சொல்றாரு இல்லையா? மன்மனாபவ மத்பக்தோ மத்தியாஜிமம் நமஸ்கரு மாமே வைஷ்யசே சத்தியம் தே பிரதிஜானே பிரியோசிமே. நாளிப்ப சோ அந்த மாதிரி ஒரு ஸ்லோகத்தையும் அந்த மாதிரி பயப்படாதே மாசுச்சக இந்த மாதிரி சொல்லும்போது என்னது? ஃபர்ஸ்ட் ஃபெய்த் இருந்துன்னா அதெல்லாம் நம்ம வந்து எஸ் அவர் சொல்லியிருக்காரு, அப்ப நான் அந்த மாதிரி பண்ணுவேன், அந்த மாதிரி நினைச்சது பண்ணணும். சோ அப்போ என்னது? ரூப கோஸ்வாமி என்ன சொல்றார்? வந்து வைணவ ஆச்சாரியர்கள் வந்து எப்படி தொண்டு மனப்பான்மை எப்படி இருக்கும் அவங்களுக்கு? பகவானுக்கு செய்வாங்க, அது தொடர்ந்து பண்ணுவாங்க, நித்தியமாக ஈடுபட்டிருத்தல் அந்த மாதிரி இருக்கணும். இப்ப ஸ்கந்த புராணத்துல என்ன கொடுத்துருக்கு? வைதிக சடங்குகள், 4 வருணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களில் பற்றுடையவர்களே பக்தர்களாக கருதப்படுகின்றனர். ஸ்கந்த புராணத்துல அந்த மாதிரி கொடுத்துருக்கு. 4 ஆசிரமம் என்னது? வர்ணாசிரமம் சொல்றோம் இல்லையா? பிரம்மச்சாரி, கிரகஸ்த, அப்புறம் வானப்பிரஸ்த, அப்புறம் சன்னியாசி. இந்த 4 ஆசிரமங்கள் அதுல வந்து பற்றுடையவர்களே பக்தர்களாக கருதுவேன். 4 தான் பிரிவு என்னது? மனிதர்களே அந்த பிரிவு தான் கொடுத்திருக்கு. அந்த மாதிரி உள்ளவங்க. அப்புறம் 4 வருணங்கள் இருந்து இது பிராமணன், கத்திரியன், வைசியன், சூத்ரன், இந்த மாதிரி எல்லாருமே அந்த மாதிரி இருக்கிற பக்தர்களாக அவங்களுக்கு கருதப்படலாம் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்பக்தர்கள் உண்மையிலேயே தொண்டில் நேரடியாக ஈடுபடும் பொழுது அவர்கள் பாகவதர்கள். அவங்க வந்து அதுல இருக்காங்க, நன்னாவே அவங்க வந்து அதுல என்ன பகவானுக்கு வேண்டி எல்லாம் தொண்டு புரியாங்கன்னா அவங்களை வந்து பாகவதர்கள்னு பெரிய ஸ்தானத்தையும் அவங்க வந்து கொடுத்துடுறாங்க. அதாவது தூய பக்தர்களாக இருத்தல் வேண்டும். பலந்தரும் செயல்கள் அல்லது 4 வருணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களுக்குரிய சுதர்மங்களில் ஈடுபடி. 4 ஆசிரமத்திற்கான், 4 இது இருக்கும், எனது வருணங்கள்ல இருக்கான். ஆனா வந்து சுய புலன் இன்பத்துக்கு வேண்டி அவன் வந்து எல்லாம் தொண்டு புரியறான் என்றால் சுதர்மங்களில் ஈடுபட்டிருப்போர் உண்மையில் தூய பக்தர்கள் ஆக மாட்டார்கள். நான் பண்ணினேன் அதனால எனக்கு என்ன பயன்? நான் பேனர் அடிச்சீங்களா, நான் கொடுத்தேன்னு எல்லாரும் தெரிய வேண்டாமா? அப்பதானே என்ன அடுத்த முறை பார்த்துன்னா ஆஹா அப்படின்னு எல்லாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கிறவங்க அவங்க எல்லாம் பக்தர்கள் ஆக மாட்டாங்க. ஆயினும் அவர்கள் தங்கள் ஆனா என்ன கர்ம பலன் என்னதான் அவன் கொடுத்தது? ஏதோ ஒரு 1 lakh கொடுத்துருக்கான், பேனர் அடிச்சா இல்ல, அது வேற விஷயம். ஆனா அவன் கொடுத்துருக்கானே அதுக்கு வேண்டி அவனுக்கு வந்து இது கிடைக்கும். அதோட கூட இந்த ஆச்சாரியர் நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்றோமே அந்த ஆச்சாரியர் பேர்லாம் சொல்ல இதுல, அவர் வந்து ஒரு பக்தர், நம்ம கிளாஸே அடிக்கடி சொன்னதுதான், அவரும் அடிக்கடி சொல்லுவார். அது ஒருத்தன் வந்து கஞ்ச பிசுனாரின்னா ஒண்ணுமே கொடுக்க மாட்டான். அவன் என்னது தான தர்மம் கொடுக்கவே மாட்டான். பைசாவும் இருக்கும் ஆனா ஒண்ணும் கொடுக்க மாட்டான், ஹெல்ப்பும் பண்ண மாட்டான், பிசிக்கலாவும் பண்ண மாட்டான், பணத்தாலையும் ஒண்ணும் கிடையாது. ஆனா யாரு வந்து கோட்டாலும் என்ன பண்ணுவோம்னா அவங்க வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்கணும். இந்த விரலால் இப்படி காட்டும் போது என்னன்னா அவங்க இறந்து போன அப்புறம் அந்த விரலுக்கு மாத்திரம் சந்தன காப்பெல்லாம் பூசி நல்ல குளிர்னு வச்சு பாக்கி உடலுக்கு எல்லாம் வந்து பிரம்பால சொல்லுவா, இந்த அயன் ராடால் எல்லாம் வந்து ஹாட் அயன் ராடால் எல்லாம் குத்தி அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப துன்புறுத்துறாங்க. அவருக்கு புரியல, இது இந்த விரலுக்கு மாத்திரம் நீங்க இந்த விரல மாத்திரம் விட்டுட்டு இதெல்லாம் பண்றீங்கன்னா என்ன? நீ அந்த விரல வச்சு நன்மை பண்ணிருக்க, நீ உன்னோட பணம் எல்லாம் கொடுக்கலனாலும் நீ இந்த மாதிரி காட்டின இல்லையா, எந்த வீட காட்டினியோ அந்த இடத்துல இருந்தெல்லாம் எங்களுக்கு பொருள் கிடைச்சது, எங்களுக்கு அந்த தான தர்மம்னா பண்றவங்க எங்களுக்கு தந்தாங்க. அப்ப நீ அந்த உன் விரல் காட்டு பண்ணினதுனால அந்த விரலுக்கு ஒரு என்னது புண்ணியம், அதனால அந்த விரலுக்கு நாங்க வந்து துன்புறுத்த மாட்டோம் அப்படின்னு. சோ அந்த மாதிரி கூட ஒரு ஸ்டோரியும் நினைச்சுக்கலாம். அதுல நம்பிக்கையோட நம்ம பண்ணோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம வந்து we should be helpful.
நம்ம கொடுக்குறோம், ஓகே. இன்னும் 4 பேரோட இது சொன்னேன். இப்ப நம்ம பகவத்கீதா படிக்கிறோம், இன்னும் 4 பேர் படிக்கலாம் அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களையும் கூட்டின்னு வரணும். பகவத்கீதா படிங்கோ, 18 days ஆரம்பிச்சிருக்கு. அது மாதிரி நம்ம சொல்ல சொல்ல அதுல இருந்து ஒரு 10 பேர்ட்ட சொன்னா 4 பேராவது சரிமாங்க, 2 பேராவது சேருவாங்க, ஒருத்தராவது வந்து கண்டினியூஸா படிப்பாங்க. அது அவங்களோட பிராப்தம் அப்புறம் இல்லையா? சோ அவர்கள் பாகவதர்கள் அதாவது தூய பக்தர்களாக இருத்தல் வேண்டும். பலந்தரும் செயல்கள் அல்லது 4 வருணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களுக்குரிய சுதர்மங்களில், சுதர்மம்னா இது என்னுடைய பலன், எனக்கு அதுல என்ன பெனிஃபிட், அதுலயே ஈடுபட்டு இருப்பவங்க உண்மையில் தூய பக்தர்கள் ஆக மாட்டார்கள். ஆயினும் அவர்கள் தங்கள் கர்ம பலன்களை பகவானுக்கு செலுத்துகின்ற காரணத்தால் பக்தர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். மகாபாகவதர் அந்த மாதிரிலாம் சொல்லாம இல்லைன்னா நீங்க பக்தர் தான், என்ன கொடுத்தீங்களே, மனசுல என்ன இருக்கும், ஏதோ ஆசையை அதை இது நிறைவேற்றுறதுக்கு கொடுத்திருப்பீங்க, அப்போ நீங்க பக்தர்கள் தான். ஆனால் அந்த தூய மேல வந்த இதுக்கு வரமாட்டாங்க. ஆனால் ஒருவன் இது போன்ற ஆசைகள் இன்றி இறைவன் மீதுள்ள அன்பின் காரணமாக தானாகவே செயல்பட்டான் எனில் அவனை தூய பக்தனாக கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்னும் இல்ல, எங்கிட்ட இருக்கிறத நான் கொடுத்து விடுறேன் மாசம். அதனாலதான் இப்ப அந்த மாசம் ஸ்கீம் வந்துன்னா எஸ் ஏதோ ஒரு துளி எடுத்து இப்ப நம்ம அந்த இது கூட சங்கராச்சாரியர் சொன்ன போல பிடி அரிசி, அது தமிழ்நாட்டுல எல்லாம் ரொம்ப ஃபேமஸ் நினைக்கிறேன். பிடி அரிசி அப்படின்னு நம்ம சமைக்கும் போது டெய்லி ஒரு பிடி எடுத்து ஒரு இடத்துல நம்ம ஒரு பாத்திரத்தை போட்டு சேர்த்து வச்சிருந்தோம். அப்புறம் அந்த ஆசிரமத்துக்காரங்க வந்து எடுத்துன்னு போவாங்களா, மாசத்துக்கு ஒருக்கா எடுத்துன்னு போறாங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். இங்க இருக்குன்னு நினைக்கிறேன், பட் என்னோட வீட்டுக்கு எல்லாம் யாரும் வரல. ஸோ பிடி அரிசி ஸ்கீம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம சமைக்கிறதுல ஒரு பிடி அரிசியை எடுத்து வச்சோம். அப்ப என்னது டெய்லி அந்த மாதிரி பிடி அரிசினா அதே ஒரு பெரிய ட்ரம் நிரம்பி போயிடும். அதே வந்து தானம், நம்ம வந்து ஃபுட், இப்ப நம்ம எல்லாம் அதுக்கு தானே பணம் எல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, சாப்பாட்டுக்கெல்லாம் உபயோகமாகும்னு சொல்லிட்டு அவங்க வருவாங்க, கலெக்ட் பண்ணும்போது கொடுக்கலாம். ஸோ எல்லா ஆச்சாரியர்களும் இந்த மாதிரி தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சின்ன சின்னதா சிறுக நம்ம பண்ணும்போது அது வந்து உபயோகப்படும். இதுல இருந்தேன்னா உலகிற்கு வந்து இல்லை. ஆனால் ஒருவன் இது போன்ற ஆசைகள் இன்றி இறைவன் மீதுள்ள அன்பின் காரணமாக தானாகவே செயல்பட்டான் எனில் அவன் தூய பக்தனாக கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். உலகிற்கு வந்திருக்கும் ஆத்மாக்கள் அனைவரும் பெரும்பாலும் ஜட இயற்கையினை ஆள வேண்டும் என்னும் ஆசையுடையவர்களே ஆகார். இப்ப நம்ம எல்லாரும் இந்த உலகிற்கு வந்திருக்கோம், ஏன்னா முடியல, நம்மளோட பாவம் புண்ணியம் அதோட பலனை முடிக்கிறதுக்கு வேண்டிதான் வந்திருக்கோம். ஏதோ ஆசை, டிசைர், அதுவும் முடியல, நமக்கு ஏதோ ஆசைப்பட்டிருக்கோம், அதெல்லாம் நிறைவேற்றதுக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. சோ இதுல ஆனா என்னது, அந்த அனைவரும் இந்த ஜட இயற்கையினை ஆள வேண்டும், லார்ட் இட் ஓவர் அப்படிங்குவாங்க. இது என்னுடையது, இந்த இடம் என்னுடையது, இது என்னது, ஏதோ சம்திங் என்னுடையது, என்ன அப்படி நான் என்னுடையது, அந்த மாதிரி we will try to possess. ஆனா அது ஒண்ணுமே நம்மளுடையது இல்லை, அந்த ஒரு எண்ணம் நமக்கு இல்லை. we will try to, நம்ம வந்து அது நம்மளுடைய என்னது ஆதிக்கத்தை சொல்லித்தான் நம்ம வந்து பார்க்கிறோம். தானாகவே என்னும் ஆசையுடையவர்களே அவர். வர்ணாசிரம முறையும் அதற்குரிய குறிப்பிட்ட கடமைகளும் குலநுகர்ச்சியின் பொருட்டு ஒரு பந்தப்பட்ட ஆத்மா உலகினை அனுபவித்து மகிழவும். அவன் வர்ணாசிரமத்துல என்னது, அவன் வந்து எந்த ஆசிரமத்துல இருக்கானோ, எந்த வர்ணத்துல இருக்கானோ, வர்ணம்னா அந்த இது எந்த பிராமணனா கஷத்திரியனா எந்த மாதிரி இருக்கானோ அவனோட லைஃப் அந்த மாதிரிதான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கடமைகளுக்கு அவனுக்கு கொடுத்திருப்பான். ஒரு கஷத்திரியன்னா என்ன கடமை, பிராமணன்னா என்ன கடமை, அதெல்லாம் கொடுத்திருப்பாங்க. குலநுகர்ச்சியின் பொருட்டு ஒரு பந்தப்பட்ட ஆத்மா உலகினை அனுபவித்து மகிழவும், அதே சமயம் அவன் படிப்படியாக ஆன்மீக உயர்வு பெறவும் வேண்டும் என்னும் நோக்கில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. வர்ணாசிரமத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஒரு பிராமணனா இருக்கணும், என்னது பூனல் பண்ணவும் பிராமணன் கிடையாது. ஆனா என்னது, ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு வந்து ஸ்லோகம் படிக்கிறதுக்கு சடார்னு அவனுக்கு வருது, அவனோட அர்த்தம் புரிஞ்சுக்கிறான், நல்லா புரிஞ்சுக்கிறான். அவனுக்கு எல்லாம் அந்த ஸ்கிரிப்சரல் நாலேஜ் நிறைய அவன் வந்து வளர்த்துன்னு விடுறான். அவனுக்கு வந்து அதுதான் வந்து அட்ராக்டிவா இருக்கும். இன்னொருத்தன் இப்படி நல்ல வீரமா இருக்கான், இதெல்லாம் பிறவி குணம் தான். அந்த மாதிரி நல்ல வீரம், எது பண்ணாலும் நல்லா டேரிங்கா பேசுறான், எல்லாரும் எதிர்கொள்றான். அந்த மாதிரி நல்ல பப்ளிக் ஸ்பீக்கிங்கா இருக்கட்டும், யார் வந்து ஐ வில் டேக்கிள் அப்படின்லாம் பண்றான், லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். இன்னொருத்த வந்து வைணவன், எங்க போனாலும் எது என்னது பெர்சன்டேஜ் பாக்குறான், வந்து இப்போ ப்ராஃபிட் பாக்குறான், ஒன்னு ஈக்குவேஷன் பண்றான், ஏதோ ஒரு அதெல்லாம் பார்ப்போம். ஸோ அவன் வந்து நல்ல பிசினஸ் டாக்டிக்ஸ், எது எந்த இடத்துல வளையறது இல்லை, இந்த இடத்துல வளையறது, அப்போ எந்த ரேட்ல விற்கலாம், அந்த மாதிரி நல்ல அந்த மாதிரி மூளை. இன்னொருத்தன் இந்த உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கான். அவனுக்கு இந்த இதெல்லாம் வீரமும் கிடையாது, படிப்பு ஞானமும் கிடையாது, இந்த இதுவும் கிடையாது, கால்குலேஷன் இதுவும் தெரியாது. ஆனா என்னது, அவன் வந்து உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கான். அவன் இந்த 3 ஆசிரமக்காரர்களுக்கும் அவன் வந்து உழைத்து, ஸோ என்னது அவங்க தம்மில வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க. பிராமணனா இருக்கிறவன் என்னைக்குமே வேலைக்கு போய் ஒருத்தன் கீழே அடிமையா வேலையே பண்ணக்கூடாது. அவனுக்கு இருக்கிற நாலேஜை ஃப்ரீயா இன்னொருத்தருக்கும் அவன் எடுத்து சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இவனுக்குதான் ஞானம் இருக்கே, ஸ்கிரிப்சுரல் நாலேஜ் இருக்குன்னா மற்ற ஆசிரமங்களுக்கும் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து இவன் வந்து ஃப்ரீயா வந்து சொல்லிக் கொடுக்கணும். அப்ப இவன் எப்படி வாழ்வான் அப்படின்னா, இவங்கெல்லாம் அவனுக்கு வந்து பொருளாதாரமா அவனுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி அந்த மாதிரி பரஸ்பரமா அவங்க எல்லாம் வந்து இருந்தாங்க ஆன்மீக. அப்ப அது மாதிரி என்ன ஆகும்,
பரஸ்பரமா அவங்க ஹெல்ப்ஃபுல்லாவும் இருக்காங்க. ஆன்மீகமா நாம் 4 ஆசிரமங்களும் ஆன்மீகமா வளரவும் செய்யும். ஆன்மீக உணர்விற்கு உயர்வு பெறவும் வேண்டும் என்று என்னும் நோக்கில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் பகவான் அமைத்ததுதான். வண்ணம் மற்றும் ஆசிரமத்திற்குரிய குறிப்பிட்ட கடமைகளின் கீழ் கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் பக்தி தொண்டுக்கான பல செயல்கள் இருக்கின்றன. அந்த உணர்வுல நம்ம நிறைய செயல்கள் பண்ணலாம். இல்லறவாசிகளான பக்தர்கள் வேத சடங்குகளையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு இல்லறத்தரசர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போவாங்க. எப்பெல்லாம் ஏதோ ஒரு நல்ல நாள் கிழமை இருந்ததுன்னா பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப என்னது பண்டிதர்களை கூப்பிட்டு வாத்தியார்மார்களை கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாம் நல்லா இதெல்லாம் பண்ணி பூஜையும் பண்ண வச்சு அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு எல்லாம் தான தர்மம் எல்லாம் பண்றது. இப்ப இந்த தான தர்மம் யாரால பண்ண முடியும்? கிரகஸ்தனாலதான் பண்ண முடியும். ஏன்னா அவன் தான் வேலைக்கு போனான். அவனாலதான் இது பணம் ஈட்டி அவனால பண்ண முடியும். ஒரு சன்னியாசியால முடியுமா? இல்லை. இஸ் நாட் சப்போஸ் டு ஹேவ் ஒன் ஹவுஸ். ஒரு இடத்தையே இருக்க முடியாது. அவன் தான் போயிட்டே இருக்கணும். கொடுக்கறது பகவதி பிக்ஷாந்தேகி. யார் என்ன கொடுக்கறாலும் அதை ஏத்துக்கணும். அதுதான் அவனுக்கு தானாவே சம்பாதிச்சு எடுத்து வச்சு சேர்த்து வச்சு அடுத்த மாசத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு எல்லாம் பண்ண முடியாது. அதே போல படிக்கிற இது பிரம்மச்சாரிகளுக்கு படிப்பு தான். இவன் தே கேனாட் earn. அப்போ ஒரு ஆசிரமத்துக்கும் ஒரு வர்ணத்துக்கும் அந்த மாதிரி ஒரு கடமையெல்லாம் கொடுத்ததுனால எல்லாம் பரஸ்பரமா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்போது தான் அவங்களால அது எல்லாமே பூர்த்தி பண்ண முடியாது. அப்ப அவன் என்ன பண்றான், இல்லறவாசிகளான பக்தர்கள் வேத சடங்குகளையும் பக்தி தொண்டுக்கான குறிப்பிட்ட செயல்களையும் என்ன பக்தி தொண்டுல என்ன பண்றோம் நம்ம இப்ப அது நீங்க எல்லாம் பண்றாப்புல ஏதோ ஒரு நல்ல நாள் வந்திருக்கு, ஏதோ ஒரு காஃப் 2வது கண்டுகுட்டியும் வந்துடுது. அது இப்ப செலவு இருக்கும் இல்லையா, நிறைய செலவெல்லாம் இருக்கும். சோ நம்ம அதுக்கு ஏதோ தானம், என்னது சாப்பாட்டுக்கு தானம், அந்த மாதிரி ஏதோ நம்ம கொடுத்துட்டே இருப்போம். சோ அந்த மாதிரி பக்தி தொண்டுக்கான குறிப்பிட்ட செயல்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். ஏனென்றால் இவை இரண்டும் கிருஷ்ணரின் திருப்திக்குரியவையே ஆகும். இதெல்லாம் பண்றது யாருக்கு? எனக்கு பேரும் புகழும் எல்லாம் நான் எதிர்பார்க்கறதே கிடையாது. இருக்கும் டெஃபினட்டா ஏடிஜி இப்ப பெரிய அமௌண்ட் எல்லாம் கொடுக்கறவங்களுக்கு ஏடிஜி சர்டிபிகேட் எல்லாம் கிடைக்கும், அதுல டாக்ஸ் ரிபேட் எல்லாம் கிடைக்கும். ஆனா நான் பண்றது யாருக்கு? பகவான் பார்த்துட்டு இருக்கார். பகவானுக்கு திருப்தி. நாளைக்கு எனக்கு ஒரு 1000 ரூபாய் வந்துன்னா அது என்னால முடியறத நான் கொடுக்குறேன். 10,000 வந்து அதுல இருந்து கொஞ்சம் கொடுக்குறேன். அந்த மாதிரி எண்ணத்துல என்னால் முடியும் போதெல்லாம் வரும்போதெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கும் வாழ்க்கை இருக்குன்னு. ஆனா வந்ததெல்லாம் எனக்கு வாழ்க்கை இருக்கு, எனக்கு குடும்பம் இருக்கு, நான்லாம் தரவே மாட்டேன். அப்படியே எடுத்து வச்சிருப்பேன்னா மருந்து மாயை யாரோ திருட்டு அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அது என் கண் கூட நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். அவங்க யாரு பண்றாங்களோ அவங்கள்ட்டயே சொல்லுவேன் நான், நீ உனக்கு வண்டி எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணாம இருக்கிறதுனால யாரெல்லாமோ எடுத்துன்னு போறாங்க. உங்கள்கிட்டதான் இருக்கேன்னு ஏன் அவங்க கிட்ட இருக்கு? ஏன்னா சொந்தமா அவன் செலவு பண்ண மாட்டேங்கிறான், அவன் வச்சிருக்கான். இல்ல நாளைக்கு எமர்ஜென்சிக்கு வேண்டி வரும்னா மற்றவர்களோட எமர்ஜென்சி வந்துட்டே இருக்கும். சரி இந்த கூட எங்கிட்டதான் இருக்கு, என்ன கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கும் உனக்கு என்ன செலவு பண்ணுமோ நீ பண்ணினா அது மனசு வர மாட்டேங்கிறதான். சோ அப்போ அப்படிதான் போகும். யாருக்கும் அந்த மாதிரி வேற ஒருத்தவங்களுக்கு போயிடும். சோ கிருஷ்ணனின் திருப்திக்கு அப்ப நம்ம என்ன பண்ணணும், அது கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறது. அந்த ஒரு எண்ணத்தை நம்ம பண்ணலாம். இல்லறவாசிகளான பக்தர்கள் சில வேத சடங்குகளை செய்யும் பொழுது அவர்கள் அவற்றை கிருஷ்ணரின் திருப்திக்காக செய்கின்றனர். நான் பண்ணின யாரு திருப்திப்படுத்தினேன், நெய்பர்ஸ், என்னோட ரிலேட்டிவ்ஸ், அவங்க ஓகே முகத்துல சொல்லிட்டு போங்க, 4 நாள் அது மறந்தும் போயிடுவாங்க. அப்புறம் நான் போன வருஷம் பண்ணல அப்படிமா, ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா எல்லாமே மறந்துடும். ஆனா யாரு நம்ம திருப்தி பண்ணணும்? பகவானுக்கு. சோ நான் முன்பே முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் பக்தி தொண்டால் கருதப்படுகின்றது என்று கூறியிருக்கேன். இது அதுதான் யோகா. அந்த யோகாங்கிறது என்னதுன்னா கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகா. இது எல்லாமே யோகம்ங்கிற அந்த வேர்ட்ல பண்ணும்போது என்னது, பகவானை திருப்திப்படுத்தும் செயல். நம்ம பண்றோம் யாரை திருப்திப்படுத்துறது? பகவான். அப்ப அதெல்லாம் யோகாவா மாறிவிடும். அதுதான் அக்கர்ம லெவல்ல நம்ம கொண்டு போகும். எந்த செயலும் பக்தி தொண்டால் கருதப்படுகிறது என்று கூறி இதுல ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கு தகுதியுடைய ஒருவனை பற்றி விளக்குகிறார். அவர் புதிய பக்தர்களும் முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் சிறிது வளர்ச்சி பெற்றவர்களும் அவர்களது பக்தியின் அளவிற்கேற்ப புலனுணர்ச்சி செயல்களில் ஆர்வமற்றவர்களாக இருக்கின்றனர். பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கு தகுதியுடைய ஒருவனை பற்றி அவர் தான் சொல்றார். அவங்க பக்தியின் அளவிற்கேற்ப புலனுணர்ச்சி செயல்களில் ஆர்வமற்றவர்களாக இருக்கின்றனர் என்று கூறுகிறார். ஆனால் அவர்கள் புலனுணர்ச்சி செயல்கள் இடத்து இன்னும் சிறிது கவர்ச்சியுடையவர்களாகவே, ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும் இல்லையா, ஒரேடியா வந்துட மாட்டோம். நம்மளே 18 days கோர்ஸ்ல பண்ணும்போது எப்படி இருந்தோம், நம்ம ஏதோ ஒரு இவ்வளவு எல்லாம் நம்ம இருக்கலை. ஐ எம் ஷுவர், வெரி வெரி ஷுவர். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் பக்குவம் அடைந்து இப்போ ஒரு மாதிரி வந்திருக்கும். ஒரு மாதிரி தான், ஃபுல்லெல்லாம் வரல. அப்ப ஆனால் அவர்கள் புலனுணர்ச்சி செயல்கள் நடத்தி இன்னும் சிறிது கவர்ச்சியுடையவர்களாகவே இருந்தார்கள் எனில்
அச்செயல்களின் பலன்கள் கிருஷ்ணருக்கு செலுத்தப்பட வேண்டும். இருந்தாலும் பரவாயில்ல, அவனை வந்து மன்னித்து, இருந்தாலும் பரவாயில்ல, நீ உனக்கு ஏதோ புலனுணர்ச்சி பண்ற, நீ உனக்கு பாஸ் ஆனன்னு சொல்லிட்டு நீ வந்து அந்த கும்பிடு போடுற, என்னவோ நிவேதியம் பண்ற, என்னவோ பண்ற, நீ தினமும் கோயில் போற, சரி கோயில் போற இல்லையா, அப்படியும் போற இல்லையா, மார்க் வரணும், அதனால கோயில் வரையே சரி, அதையும் வந்து ஐ வில் கன்சிடர் ஆஸ் பக்தி அப்படின்னு, என்ன ஸ்டார்டிங் லெவல்ல இதுவும் கூட பகவானுக்கு செய்யப்படும் தொன்று என்று கூறப்படும். இதில் பகவான் எஜமானராக இருக்கிறார், தொண்டன் அடிமையாக இருக்கிறான். இப்ப நம்ம சேவகன். அப்புறம் இதுவும் பிடிச்சோட நாரதிய புராணத்தில் இத்தொண்டு மனப்பான்மை எங்கனும் உயர்வானது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் தனது மனம், வாக்கு, காயம் அப்படின்னா மனசு, வாக்குன்னா வாயால பேசுறது மனசு, அண்ட் காயம்னா கையால நமக்கு என்னது செயல்கள். இது பகவானின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பவன் அல்லது பகவானின் பக்தி தொண்டில் நேரடியாக ஈடுபடவில்லை என்றாலும் அவ்வாறு செய்ய விரும்புகின்றவன் கூட, பண்ணணும்னு ஆசை இருக்கானா எனக்கு நேரம் இல்லை, நான் ஸ்கூல் போறேன், வேலையா இருக்கேன், காலையில வீட்டு வேலை இருக்கு, அதுக்கப்புறம் ஸ்கூல்ல வேலையா இருக்கேன், ஒரு ஆபீஸ் போறேன், வீட்டுக்கு வந்தா திரும்பி வீட்டு வேலையா இருக்கேன், எனக்கு பண்ணணும்னு ஆசைதான். இவங்க எல்லாம் டீச் பண்றாங்க, இதை விட நான் நல்லா டீச் பண்ணலாம், ஒன்னும் இல்லாததெல்லாம் இவங்க வந்து பெரிய கிளாஸ் எடுக்கிறாங்களா, நானே நல்லா எடுப்பேன் அப்படின்லாம் இருக்கும் நமக்கு மனசு. ஆனா டைம் இல்லை, பிகாஸ் they are committed elsewhere. அந்த மாதிரி இருந்தாலும் அதுவும் வந்து will be helpful. மனசார அட்லீஸ்ட் யூ ஹேவ் தட் இல்லையா, அது போல பகவான் வந்து அமைத்து கொடுப்பார். ஒரு கூடிய சீக்கிரத்துல அந்த மாதிரி ஒரு லைஃப் அமைத்து கொடுத்து, உனக்கு அதுதானே ஆசை இருந்தது இல்லையா, இந்தா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைஃபை அமைத்து கொடுப்பார். அல்லது பகவானின் தொண்டில் நேரடியாக ஈடுபடவில்லை என்றாலும் அவ்வாறு செய்ய விரும்புகின்றவன் கூட விடுதலை பெற்றவனாகவே கருதப்படுகிறான் என்று கூறப்பட்டிருக்கிறது. எஸ் மாதாஜி, லீலாவதி மாதாஜி பத்தி தான் நினைச்சு படிச்சேன் நான். ஹரே கிருஷ்ணா, இருக்கேடா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, இருக்க மாதாஜி. படிங்க. நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு. மாதாஜி கேக்குதுங்களா மாதாஜி? கேக்குறது. நட்பு மனப்பான்மையில் செய்யப்படும் பக்தி தொண்டினை 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று, பகவானின் நம்பிக்கைக்குரிய பணியாளனாக செயல்படுவது. 2, பகவானின் நலன் விரும்பியாக செயல்படுவது. பகவானின் பக்தி தொண்டில் நம்பிக்கையுடைய பக்தன் உன்னத வாழ்வு தளத்தினை அடைவோம் என்னும் நம்பிக்கையுடன் ஒழுங்குமுறை விதிகளை முறைப்படி பின்பற்றுகிறான். நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு செய்வதில் 2ஆம் வகையை சேர்ந்தவன் முழுமுதற் கடவுளின் நலன் விரும்பியாக ஆகின்றான். பகவான் ஓர் உபதேசகரை தமது இனிய பக்தனாக ஏற்றுக்கொள்கிறார் என்று பகவத்கீதை குறிப்பிடுகிறது. கீதா ரகசியத்தை பொதுமக்களுக்கு போதிக்கும் எவனொருவனும் கிருஷ்ணருக்கு பிரியமானவன் ஆவான். மனித குலத்தில் அவனுக்கு ஈடு இணை எவரும் இல்லர். மகாபாரதத்தில் திரௌபதி, போற்றுதற்குரிய கோவிந்தனே, உமது பக்தன் வெல்லப்பட மாட்டான் என்பது உமது உறுதிமொழியாகும். உமது வாக்கினை நான் நம்புகின்றேன். ஆகவே எல்லா விதமான துன்பங்களிலும் நான் உனது உறுதிமொழியினை நினைத்து அதனாலேயே வாழ்கிறேன் என்று கூறுகிறாள். இதன் பொருள் என்னவென்றால், திரௌபதியும் அவளது 5 கணவர்களான பாண்டவர்களும் துரியோதனன் மற்றும் அவனது துணைவர்களால் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டனர். அவர்கள் அனுபவித்த துன்பம் சொல்ல முடியாததாகும். வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்தவரும் சிறந்த வீரருமான பீஷ்ம தேவரே சில சமயம் அவர்களை எண்ணி கண்ணீர் வடித்திருக்கின்றார். அவர் பாண்டவர்கள் தர்மம் தவறாதவர்களாகவும், திரௌபதி உண்மையில் அதிர்ஷ்ட தேவதையாகவும், கிருஷ்ணர் அவர்களின் உயிர் நண்பராக இருந்தும் அவர்கள் துன்பப்பட நேரிட்டதே என்று எப்போதும் வியப்படைவார். அவர்களின் துன்பம் சாதாரணமானதாக இல்லாத போதிலும் திரௌபதி மனச்சோர்வடைந்ததே இல்லை. கிருஷ்ணர் அவர்களின் நண்பர் ஆதலால் இறுதியில் அவர் தங்களை காப்பாற்றி விடுவார் என்று அவள் நன்கறிவாள். இதே போன்ற கருத்து ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 2ஆம் அத்தியாயம் 53வது ஸ்லோகத்தில் காணப்படுகின்றது. அதில் ரிஷபதேவரின் மைந்தரான ஹவி என்பவர் மகாராஜா நிமியிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய அரசனே, பரமபுருஷரின் தாமரை திருவடிகளின் சேவையில் ஒரு கணம் கூட பிரியாது தேவேந்திரனாலும் கூட இது போன்ற சேவை விரும்பப்படுகின்றது. இதைவிட வணங்கத்தக்கதோ விரும்பத்தக்கதோ வேறொன்றும் இல்லை என்று உறுதியான நம்பிக்கையுடையவன் முதல் பிரிவை சேர்ந்த பக்தன் ஆவான். ஸ்ரீல ரூபகோஸ்வாமி முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் சிறிதளவு வளர்ச்சி பெற்றுள்ள ஒரு புதிய பக்தன் பக்தி தொண்டுக்கு நிச்சயம் தகுதியுடையவன் ஆவான். அவன் இது போன்ற பக்தி தொண்டில் உறுதியுடன் நிலை பெறும் பொழுது அவனது உறுதி செய்யப்பட்ட அந்நிலையானது அவனது பக்தி தொண்டில் ஓர் ரகசியமான அங்கமாகின்றது. சில சமயம் பகவானின் நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பனாக அவருக்கு தொண்டு செய்வதற்காக
ஒரு தூய பக்தன் ஆலயத்தில் படுத்திருப்பதை நாம் காணலாம். ஒரு பக்தனின் நட்பு முறையிலான இந்த நடத்தையானது ராகானுகா அல்லது தன்னிச்சையானது என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒழுங்குமுறை விதிகளின்படி முழுமுதற் கடவுளின் ஆலயத்தில் ஒருவன் படுக்கக்கூடாது என்ற போதிலும் முழுமுதற் கடவுளின் மீது தானே பொங்கி எழும் இந்த அன்பானது நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு என்னும் பிரிவில் சேர்க்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எஸ், இது சிம்பிள் தான். நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு. பகவானிடத்துல பயந்தெல்லாம் நம்ம பண்ணோம், ஐயோ இல்லடா பகவான் என்ன நினைச்சு பாரு. பகவான் இடத்துல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயமே வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஃபெய்த் வேணும். அப்புறம் என்னது, பயமின்மை, ஃபியர்லெஸ்னஸ். அது ஃபியர்லெஸ் தான் என்னது. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை ஸ்மூத்து தான். நான் தான் பகவானை நம்பிட்டேனே. ஆனா நம்பிக்கை நல்லா ஆணித்தரமான நம்பிக்கை இருக்கணும். அப்புறம் பயமும் இருக்கக்கூடாது. அப்ப பகவான் எடுத்து என்னது, பகவானை பற்றி நம்ம பயம் வேண்டாம். நாளைக்கு நமக்கு என்ன ஆகுமோங்கிற அந்த பயமும் வேண்டாம். ஏன்னா பகவானை தான் நம்பியிருக்கோமே. அவர் தான் சொல்லிட்டே இருக்காரு, என்ன நம்புங்க போறோம் அப்படின்னு. சோ நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு. எப்படி பகவானுக்கு சேவை புரியணும். இப்ப இது சர்வீட்டர்னா நம்ம சர்வ் பண்றோம் நல்ல நட்போட. சோ நட்பு மனப்பான்மையில் செய்யப்படும் பக்தி தொண்டினை 2 வகையாக பிரிக்கலாம். அதுலயும் வந்து 2 கேட்டகரி இருக்கு. ஒண்ணு வந்து பகவானின் நம்பிக்கைக்குரிய பணியாளனாக செயல்படுவது. நம்ம ஒரு வீட்டுல வேலைக்காரி இருக்கா, ரொம்ப வருஷமா வேலை பண்றான்னா நம்ம எல்லாம் கண்டுக்கவே மாட்டோம். நம்ம பாட்டு வெளியிலேயே போயிடுவோம். நம்ம எல்லாம் அப்படி ஊருக்கெல்லாம் போனா அவன் பாட்டுக்கு திறந்து வந்து எல்லாம் வேலை பண்ணிட்டு போவா. அந்த பொருள் போச்சோ, நம்ம கபாடு மூடினோமோ, இதெல்லாம் ஒன்னும் கவலையே இருக்காது. அவெல்லாம் ஒன்னும் கண்டுக்கவே மாட்டேன். அவங்களும் இந்த காலத்துல அந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சொல்றேன் நான். சோ அந்த மாதிரி நம்ம வந்து பணியாளர்னா எப்படி, நம்பிக்கைக்குரிய பகவான் வந்து நம்மள நல்லா, அவருக்கும் நம்பிக்கை, நம்ம பேர்ல நம்பிக்கைன்னு நம்ம நம்புறோம் பகவான. சோ நம்பிக்கைக்குரிய பணியாளனாக செயல்படுவது, நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். 2வது வகை என்னது, பகவானின் நலம் விரும்பியாக செயல்படுவது. பகவானுக்கு என்ன பிடிக்கும், நம்ம எது, நான் அந்த ஸ்லோகம் வரும்னு நினைச்சேன்னா, ஆணுகூலியேன்னு கிருஷ்ணானுசீஷி இல்லனம். பகவானுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நான் ஆஃபர் பண்ணுவேன். பண்ணணுமே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கூட அந்த காத்தால பாகவதம் நீங்க கேட்டீங்களா, நான் பார்க்கல இதுக்கு யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னு. நானே 8 மணிக்கு தான் வந்தேன். ஏதோ வேலையில இருந்து டைம் போனதே தெரியல. 8 மணி ஆறுதே இப்ப போலாம். 8:05 ஆயிருக்கும், 8:10 இருக்கும். பார்த்தா 8:30 ஆயிடுது. ஓ நீ பிரபுஜியோட எல்லாம் கேட்கல நினைச்சு பார்த்தா அவர் உட்கார்ந்து இருக்காரு. யாரு அந்த கேமரா எல்லாம் ஆப்ரேட் பண்ணுவாரு அவர், என்ன பேரு மறந்து போயிடுது, அங்கித் இல்ல என்ன பேரு, மறந்து போயிடுறது பேர்லாம். சோ அவர் வந்து ரொம்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அவரும் அது ஏன் சொன்னேன், இப்போ அவர் ஏதோ ஒரு சொன்னார், அதை நினைச்சுதான் சொன்னேன், மறந்து போயிடுது. என்ன சொன்னார், இது நான் சொல்லும் போது அது நினைவு அவர் இன்னைக்கு சொன்னார் அப்படின்னு. ஓகே, 2 அப்போ என்னது, நலம் விரும்பியாக பகவானுக்கு வந்து சர்வ் பண்ணணும். நம்ம பகவானின் பக்தி தொண்டில் நம்பிக்கையுடைய பக்தன் உன்னத வாழ்வு தளத்தினை அடைவோம் என்ற நம்பிக்கையுடன். பகவான் தான் சொல்லியிருக்காரு. அப்புறம் அது அவரோட வாக்கு மீறி நான் என்ன அதை நான் கொஸ்டின் கேட்கிறப்பல ஒன்னும் இருக்கவே கூடாது. பிகாஸ் ஐ டோட்டலி பிலீவ் இன் பகவான் சொல்றது நான் ரொம்ப, எனக்கு வந்து ஆணித்தரமான நம்பிக்கை இருக்கு. அப்ப நான் வந்து என்னுடைய பக்தி தொண்டில் நம்பிக்கையுடைய பக்தன் உன்னத வாழ்வு தளத்தினை அடைவோம் என்னும் நம்பிக்கையுடன் ஒழுங்குமுறை விதிகளை முறைப்படி பின்பற்றுகிறான். ஆனா என்ன பண்ணணும், நம்ம ஒழுங்குமுறை விதிகள் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அது நம்ம வந்து பண்ணணும். அது பண்ணினாதான், ஏன் பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா அந்த மாதிரி ஒரு தளத்துக்கு நம்ம வந்து முன்னேறுவோம். அது ஃபர்ஸ்டே நம்மளோட என்னன்னா வீக்கே வந்து இதுதான், ஃபவுண்டேஷனே வீக்கு தான். அப்புறம் எப்படி நமக்கு நம்பிக்கையெல்லாம் வரும், அதுதான் ப்ராப்ளம். சோ நமக்கு நம்பிக்கையே வருது இல்லை, ஏன் நம்ம ஒழுங்கா நம்ம ஜபம் ஆகிறது இல்லை, ஏன் நம்ம வந்து ஸ்டெடியா அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப ஃபியூ பீப்புள் கேன் டூ ஸ்டடியிலே அது எப்படியே கொண்டு போவாங்க. அது முடியறது இல்லை நிறைய பேருக்கு. ஒரு நாள் முடியறது, ஒரு நாள் முடியல. மூடுக்கே ஹிசாப்ஸே, என் மூடு எப்படி இருக்கோ அது போல நான் பண்ணுவேன். அந்த மாதிரி இருப்போம் நம்ம. மோஸ்ட்லி எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நிறைய பண்ண தோணும். சோகமா இருக்கு இல்ல, சிலப்போ உள்டா இருக்கலாம். ரொம்ப சந்தோஷமா பகவானை நம்ம மறந்து நம்ம வந்து செயல்படுவோம். ரொம்ப சோகமா இருக்கும் போதுதான் பகவானை நிறைய நினைப்போம். அந்த மாதிரி கேட்டகரிஸும் இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம தினமுமே இது வந்து எஸ் பகவான் கொடுத்த பிச்சை தான், நான் வாழறதே பகவான் கொடுத்த பிச்சை தான். இது இன்னைக்கு இப்படி இருக்கும், இந்த ஒரு கஷ்டம் வந்ததா, ஓகே பகவானும் என் கூட இருக்காங்க, எல்லாம் சரியாயிடும், நாளைக்கு இதுவும் கடந்து போகும்னு அந்த மாதிரி வாழ்க்கை எடுத்துன்னு போகணும். சோ என்ற நம்பிக்கையோட ஒழுங்குமுறை விதிகளை முறைப்படி பின்பற்றுகிறான். நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு செய்வதின் 2வது வகையை சேர்ந்தவன் முழுமுதற் கடவுளின் நலன் விரும்பியாக ஆகின்றான். பகவானுக்கு சேவை புரியும் போது என்னது, பகவானுக்கு என்ன பிடிக்குமோ அதை கொடுக்குறான். அந்த இது ஸ்லோகம் வரும்போது சொன்னேன், பகவானுக்கு என்ன பிடிக்கும் அதை வந்து நம்ம கொடுக்கணும். பகவானுக்கு என்ன பார்க்கிறார், தண்ணி பூ, சரி அது மாத்திரம் நான் கொடுத்துட்டு ஏமாத்தலான்னு இல்ல, நீ என்ன சாப்பிடுறியோ அதை கொடுக்கணும். ஏன்னா நீ எனக்கு தண்ணி கொடுத்தனா அன்னைக்கு ஃபுல் நீ தண்ணி தான் குடிக்கணும். நீ பால் கொடுத்தனா டெய்லி ஃபுல் டே நீ பால் தான் குடிக்கணும். இல்லையா நீ தான் என்னெல்லாமா மொஸ்கின்னு இருக்கிய. இப்ப அதெல்லாம் பகவானுக்கு படிக்கணும். ஓ எல்லாம் முடியாதே, நான் வெளியில இருந்து பிரெட்டும் கேக்கெல்லாம் வாங்குறேன்னா அது கொடுக்க முடியாது. அப்ப நீ ஏன் சாப்பிடுற, இல்ல எனக்கு நாக்கு கேட்கணும், அப்ப நீ பாவத்தையும் உண்கிறாய். சோ கிருஷ்ணானுசீலனம், பகவானுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி ஆணுகூலேன்னு பகவானுக்கு பிடிக்கிறத நம்ம வந்து ஆஃபர் பண்ணணும்.
ஒழுங்குமுறை விதிகளை முறைப்படி பின்பற்றினான். நட்பு மனப்பான்பின் பக்தி தொண்டு செய்வதின் 2ஆம் வகை சேர்ந்தவன் முழுமுதற் கடவுளின் நலன் விரும்பியாக இருக்கிறான். பகவான் ஒரு உபதேசகரை தமது இனிய பக்தனாக ஏற்றுக்கொள்கிறார். உபதேசம் என்னது? பகவானை பற்றி வந்து யாரெல்லாம் சொல்றாங்களோ, நமக்கு அதெல்லாம் ஒன்றும் நாலேஜே கிடையாது. பகவானை பற்றி சொல்றதுக்கு நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, பகவான் யாரு வந்து பகவானை பற்றி சொல்றாங்களோ அந்த இடத்துக்கு போங்கன்னு நம்ம சொல்லி அவன் போய் கேட்கறான், வேறொருத்தன் போய் கேட்கறான்னா அதுவும் வந்து நல்ல அந்த மாதிரி பண்றவனை கூட பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் பகவத்கீதா கிளாஸ்ல நிறைய சேர்த்து விடுங்கன்னு எதுவும் சொன்னேன்னா, இந்த மாதிரி செயலே வந்து பகவானுக்கு பிடிச்ச, அது பகவத்கீதையிலே வருது. அந்த மாதிரி 18 சாப்டர் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். சோ அந்த மாதிரி பண்ணாலும் அந்த உபதேசகரே தமது இனிய பக்தனாக ஏற்றுக்கொள்கிறார் என்று பகவத்கீதை குறிப்பிடுகிறது. கீதா ரகசியத்தை பொதுமக்களுக்கு போதிக்கும் எவன் ஒருவனும் கிருஷ்ணருக்கு பிரியமானவன் ஆவான். அப்போ பகவான் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு பகவத்கீதால, அதெல்லாம் சொல்லணும்னா அதுக்கு நான் பக்குவப்படலைன்னா யாரு சொல்றாங்க, எங்க சொல்றாங்க, அந்த ஒரு லிங்க் கொடுத்து சேருங்கப்பா அப்படின்னு சொல்லி அதுல ஒரு 4 பேர் சேர்ந்து அதுல 2 பேர் நல்லா மும்முரமா படிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்கிறது டெஃபினட்டா அவங்களுக்கு கிடைக்கும். அதுல ஒரு பங்காவது நமக்கு வந்து என்னது கமிஷன் கிடைக்கும். ஆனா அது எதிர்பார்த்துன்னு கிடையாது, பகவான் கொடுப்பார் அந்த ஒரு எதிர்ப்பு. சோ மனித குலத்தில் அவனுக்கு ஈடு என எவரும் இல்லர் அப்படின்னு கொடுத்திருக்கு. யூ ஆர் த மோஸ்ட், அது என்ன ஒரு வேர்டு வரும், பிரிய, அதீபமே பிரியா, அது 12th வரும், 12th சாப்டர்ல. மகாபாரதத்தில் திரௌபதி வந்து ரொம்ப போற்றுதற்குரிய கோவிந்தனே, உமது பக்தன் வெல்லப்பட மாட்டான் என்பது உமது உறுதிமொழி. உமது பக்தன் வெல்லப்பட மாட்டான் என்பது அவனை வந்து யாரும் வெல்ல மாட்டாங்க என்று உறுதிமொழி ஆகும். உமது வாக்கினை நான் நம்புகிறேன். ஆகவே எல்லா விதமான துன்பங்களிலும் நான் உமது உறுதிமொழியினை நினைத்து அதனாலேயே வாழ்கிறேன். பார்த்தா துன்பம் மேல துன்பம் தான் வருது, இருந்தாலும் நாங்க வந்து ஜெயிப்போம் சொல்லிட்டே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எப்படி அந்த மாதிரி பொறுமை வந்தது? பிகாஸ் பக்தி அவ்வளவு நல்ல உச்ச கட்டத்துல பக்தி இருக்கு. அவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்க வந்து அப்பவும் பகவானை வந்து நம்பிட்டு இருக்காங்க. சொல்றா ஏன்னா நாங்கதான் என்னது வெல்லப்பட மாட்டோம், எங்களை வந்து யாரும் வந்து வெல்ல மாட்டாங்க, நாங்க தான் ஜெயிப்போம். ஆனா பார்த்தா காட்டுக்கு போயாச்சு, கஷ்டப்படுறாங்க, அஜ்ஞாதவாசம், கடைசி வருஷத்துல அஜ்ஞாதவாசமும் இருக்காங்க, எல்லாம் கஷ்டமா இருந்தது. இதன் பொருள் என்னவென்றால் திரௌபதியும் அவளது 5 கணவர்களான பாண்டவர்களும் துரியோதனம் மற்றும் அவனது துணைவர்களால் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டனர். அவர்கள் எல்லாம் தெரியும் இல்லையா, அந்த 5 இது பண்றவங்க எல்லாம் வீடையே கொளுத்துறாங்க, அவளை அவமானப்படுத்துறாங்க, எல்லாம் பண்ணாலும் இல்லை, இருந்தாலும் we will win one day, நாங்க எப்படியும் ஜெயிப்போம், ஏன்னா கிருஷ்ணர் இருக்கார், அந்த நம்பிக்கையோட இருக்காங்க. மற்றும் அவனது துணைவர்களால் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டனர். அவர்கள் அனுபவித்த துன்பம் சொல்லி முடியாததாகும். அவ்வளவு துன்பம். நம்மளாம் அதுல ஒரு 1% இருக்கா நமக்கு இப்ப துன்பம் இல்லை, இருந்தாலும் நம்ம வந்து அப்படி முடியல, சரியில்லை, அது பணம் வரல, அந்த இது டீல் பேசி முடியல, அதெல்லாம் நம்ம வந்து கஷ்டமா எடுத்துட்டு நம்ம வந்து மனசு உளைச்சல்ல இருக்கோம். ஆனா அவங்க பட்ட கஷ்டம் அவ்வளவு, ஆனாலும் பகவான் இடத்தில் உள்ள நம்பிக்கை அவங்க இழக்கலை. அவர்கள் அனுபவித்த துன்பம் சொல்லி முடியாததாக. வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்தவரும் சிறந்த வீரருமான பீஷ்ம தேவரே சில சமயம் இவ்வளவு பெரிய ஒரு இதா இருக்கு, அவரே வந்து கண்கலங்கிட்டார். இவ்வளவு நல்ல பசங்க அவங்க பாண்டவர்கள். அப்பா இல்ல, ஃபர்ஸ்டே முதல்ல அப்பா கிடையாது, இவங்க பெரியப்பாவோட இதுல என்னது கேர் டேக்கிங்ல தான் இருக்காங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி நடக்கிறதுன்னு அவருக்கே ரொம்ப தேவரே பீஷ்ம தேவரே சில சமயம் அவர்களை எண்ணி கண்ணீர் வடித்திருக்கின்றார். அவர்கள் பாண்டவர்கள் தர்மம் தவறாதவர்களும் திரௌபதி உண்மையில் அதிர்ஷ்ட தேவர். அவ வந்து என்னது, பாண்டவர்களும் தர்மம் என்னுண்டு அதுதான் செய்வாங்க, போய் பேச மாட்டாங்க, தப்பான காரியம் பண்ண மாட்டாங்க, என்ன கஷ்டம் வந்தாலும் they will maintain that. அப்புறம் திரௌபதி என்னது, அவ வந்து அதிர்ஷ்ட தேவதையாம், அவ போராடலாம், யார் கூட இருக்கவங்களோ அதனால லக் அடிக்குமா. சோ திரௌபதி உண்மையில் அதிர்ஷ்ட தேவதையாகவும் கிருஷ்ணர் அவர்களின் உயிர் நண்பராகவும், கிருஷ்ணர் இருக்கிறவா கூட இவ்வளவுலாம் இருந்துட்டு அவங்க வந்து ஏன் கஷ்டப்பட்டாங்க, அவர்கள் துன்பப்பட நேரிட்டதே என்று எப்போதும் வியப்படைந்தார். இவ்வளவுலாம் இருந்துட்டு துன்பப்படுறாங்களே, அப்ப எப்பவும் விரக்தி ஆயிருக்கணும், ஆனா அவங்க எல்லாம் விரக்தி ஆகல. அவர்களின் துன்பம் சாதாரணமானதாக இல்லாத போதிலும் திரௌபதி சோர்வடைந்ததே இல்லை. கிருஷ்ணர் அவர்களின் நண்பர் ஆதலால் இறுதியில் அவர் தங்களை காப்பாற்றி விடுவார் என்று அவள் நன்கறிவார். கண்டிப்பா நாங்க வந்து ஜெயிப்போம், எங்களை யாரும் வெல்ல முடியாது, அந்த ஒரு நம்பிக்கையில இருந்தா. இதே போன்ற கருத்து ஸ்ரீமத் பாகவதத்தின் 16ஆம் ஆண்டு 2ஆம் அத்தியாயத்தில் 53வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் ரிஷபதேவரின் மைந்தரான ஹவி என்பவர் மகாராஜ நிமியிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய அரசனே, பரமபுருஷரின் தாமரை திருவடிகளின் சேவையில் ஒரு கணம், ஒரு க்ஷணம் சொல்றோம் இல்லையா, ஒரு செகண்ட், அதை விட மைக்ரோ செகண்ட் கூட பிரியாத தேவேந்திரனாலும் கூட இது போன்ற சேவை விரும்பப்படுகின்றது. இதைவிட வணங்கத்தக்கதோ விரும்பத்தக்கதோ வேறொன்றும் இல்லை என்று உறுதியான நம்பிக்கையுடையவன் முதல் பிரிவை சேர்ந்த பக்தனாவான். தாமரை திருவடிகளை ஒரு க்ஷணம் நீங்காது
இது அனன்ய பக்தியோட யாரு வந்து சேவை புரியுறாங்க, அது வந்து யாரு விருப்பப்படுறா, எல்லாருமே தேவேந்திரன் கூட இது போன்ற சேவையை விரும்புகிறான். இதை தவிர வேற என்னது வணக்கத்துக்குரியதோ விரும்பத்தக்கதோ வேறு ஒன்றும் இல்லை. பகவானை சேவை புரியறதுதான் நம்மளோட முதல் கடமை என்று உறுதியான நம்பிக்கையுடையவன் முதல் பிரிவை சேர்ந்த பக்தனாவான். அப்புறம் என்ன, ஸ்ரீல ரூபா கோஸ்வாமி முழுவதற் கடவுள் மீதான அன்பின் சிறிதளவு வளர்ச்சி பெற்றுள்ள ஒரு புதிய பக்தன் பக்தி தொண்டுக்கு நிச்சயம் தகுதியுடையவன் ஆவான். புதிய பக்தன் ஃபர்ஸ்ட் 18 days கோர்ஸ் அப்பதான் வந்திருக்கான். பகவத்கீதானா என்ன தெரியாது, அவன் வந்தவன் என்னது, அவன் அட்லீஸ்ட் ஒரு ஸ்டெப் வச்சிருக்கானே. 18 days கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் டே வந்திருக்கான், செகண்ட் டேயும் வரான், தேர்ட் டேயும் வரானா, எஸ் அவன் வந்து நல்ல பாதையில என்ட்ரி பண்ணிருக்கான் அப்படின்னு நினைச்சுட்டு அவன் வந்து ஒரு பக்தி பாதையில பக்தன் ஆகிவிடுறான். அப்படி நிச்சயம் தகுதியுடையவன் ஆகிறான். அவன் இது போன்ற பக்தி தொண்டில் உறுதியுடன் நிலை பெறும் பொழுது கண்டிப்பா ஆல் 18 days பிரசண்டா இருந்தான்னா அவனது உறுதி செய்யப்பட்ட அந்நிலையானது அவனது பக்தி தொண்டில் ஒரு ரகசியமான அங்கமாகிறது. அப்ப அவன் வந்து ஒரு மாதிரி பக்கம் ஆயிட்டான். 18 days கண்டிப்பா வந்து ஃபுல் டே ஆல் த 18 days அட்டன் பண்ணிட்டான்னா மெதுவா level 2 இருக்கு வரையா அப்படின்னு வருவான். ஏன்னா வந்து நிலை பெற்றிருக்கான். இதே ஒரு நாள் வந்து 10 நாள் வரல, அப்புறம் 2 நாள் வந்தேன் 2 நாள் வரல, அந்த மாதிரி இருக்கிறவனது எப்படாப்ப இந்த 18 days முடியும் அப்படின்னு வெளியில போறதுக்கு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லாரும் இப்போ அந்த கேட்டகரியில தான் இருக்கும். நிறைய இப்போ நம்ம பார்க்கலாம், அட்டெண்டன்ஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப புவர். 9 PM இஸ் ஹாரிபிள். அந்த மாதாஜி நல்லா சொல்லி கொடுக்குறாங்க 9 PM. ஆனா ஸ்டூடெண்ட் 9 PM பிரைம் டைம், அதுலதான் 7 and 9 PM தான் நிறைய பேர் வரணும். ஏன்னா இப்ப பக்தர்களை காணும். எய்தர் வந்து நம்பிக்கை இல்லை, பிடிக்கலன்னு போறாங்க, இல்ல எல்லாம் எனக்கு தெரியும், நான் 18 days எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் இதெல்லாம் திரும்பி திரும்பி என்ன கேட்பேன், அந்த மாதிரி எண்ணத்துல இருக்காங்களா தெரியாது. கஷ்டம்தான். இப்ப இந்த மாதிரி நம்ம ஆனாலும் முயற்சி எடுக்கணும். என்னப்பா 9 PM வாங்க, எல்லாம் முடிஞ்சு எல்லாம் ஆபீஸ் போறவங்களும் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு சாப்பிட்டுட்டு படுத்துக்கிற நேரம் இதை கேட்டுட்டு படுத்துங்க, அந்த மாதிரி சொல்லி ஏதாவது பண்ணும். அந்நிலையானது அவரது பக்தி தொண்டில் ஒரு ரகசியமான அங்கமாகிறது. சில சமயம் பகவானை நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பனாக அவருக்கு தொண்டு செய்வதற்காக ஒரு தூய பக்தன் ஆலயத்தில் படித்திருப்பதை நாம் காணலாம். நிறைய பேர் வந்து ஆலயத்திலேயே இருப்பாங்க இல்லையா, ஃபுல்லா பூட்டிட்டு அப்படி போக மாட்டாங்க, அங்கேயே இருப்பாங்க, பாதுகாவலர் மாதிரி இருப்பாங்க. ஒரு பக்தனின் நட்பு முறையிலான இந்த நடத்தையானது ராகானுகா அல்லது தன்னிச்சையானது என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா இன்னும் துளசி இருக்கும், அது இருக்கும், ஒரு நாய் வரும், அதெல்லாம் அசிங்கப்படுத்தும். இல்ல நான் இருக்கேன் பாத்துக்கிறதுக்கு, நான் ராத்திரி எல்லாம் அங்க இருக்கேன், என் வீட்டுக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை, நான் இங்க இருந்து பாத்துக்கிறேன், இதெல்லாம் இது ரொம்ப ஆசையா வந்து அவன் வந்து அதை கேர்டேக் பண்றான். ஒரு பக்தனின் நட்பு முறையிலான இந்த நடத்தை, இல்லாட்டி அதர்வைஸ் என்னது, கோயில் எல்லாம் நம்ம படுத்துக்க கூடாது, எல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் எங்கெல்லாம் எப்படி நமஸ்காரம் பண்ண எல்லா விதிமுறை போட்டுட்டு அங்கேயும் அவன் படுத்துக்கிறான்னா அது தப்பு தானே. ஆனா எதையும் ஏன் படுத்துக்கிறான், அவனோட எண்ணம் என்னது, பாதுகாக்கிறதுக்கு. திருடன் வராம இருக்கணும், ஒரு நாயோ வேற பறவையோ இல்ல ஒரு மிருகமோ ஏதோ வந்து துவம்சம் பண்ணி போறது நம்ம வந்து அங்க இருக்கலாம் அப்படின்னு. சோ அல்லது தன்னிச்சையானது என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஒழுங்குமுறை விதிகளின்படி முழுமுதற் கடவுளின் ஆலயத்தில் ஒருவன் படுக்கக்கூடாது என்ற போதிலும் முழுமுதற் கடவுளின் மீது தானே பொங்கி எழும் இந்த அன்பானது நட்பு மனப்பான்மையின் பக்தி தொண்டு என்னும் பிரிவில் சேர்க்கப்படுகிறது. இந்த மாதிரி ஒரேடி அந்த ஒரு லைன் வருது, இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இல்லாம இட் டிபெண்ட்ஸ் ஆன் த கான்டெக்ஸ்ட். அந்த செயல் வந்து எந்த மாதிரி சூழ்நிலையில பண்ணப்பட்டிருக்கு அதை பார்த்து நம்ம வந்து கணிக்கலாம். ஓகே, இது வந்து நம்ம நாளைக்கு எடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 9 மணி அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நான் என்னுடைய ஆயாச்சு ஆல்மோஸ்ட் 18 chapters தானே.